பரமபுருஷர் ஒரு விளையாட்டாளனை போல் விளையாட்டாக எப்படி இந்த அதிசய உலகை பராமரிப்பதிலும் மீண்டும் அதை அழிப்பதிலும் தமது வெவ்வேறு சக்திகளையும் விவரங்களையும் ஈடுபடுத்துகிறார் என்பதை தயவு செய்து விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வெரி வெரி நைஸ். ஸோ பேசிக்கலி பரீட்சித் வந்து ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஆஃப் கிரியேஷன் அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்களோட பர்சனல் எனர்ஜி, அதாவது கிருஷ்ணரோட பர்சனல் எனர்ஜி வச்சு இந்த பௌதிக உலகம், ஃபினாமினல் யூனிவர்சஸ்னா இந்த பௌதிக உலகம் எல்லாம் எப்படி கிரியேட் ஆகுது, ரைட்? அது வந்து தேவர்களுக்கும் புரியாத ஒண்ணு, ரைட்? அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவரு அந்த எனர்ஜி, அதாவது அந்த எனர்ஜி வச்சு எப்படி பௌதிகத்தை கிரியேட் பண்றாரு, அந்த எனர்ஜி வச்சு அவர் எப்படி அந்த வேரியஸ் எக்ஸ்பான்ஷன்ஸ், பேசிக்கலி புருஷ அவதாரங்கள், ரைட்? அதை வச்சு எப்படி மெயின்டைன் பண்றாரு, கிரியேட் பண்றாரு, வைண்ட் பண்றாரு, ஒரு குழந்தை விளையாடுற மாதிரின்னு. ஸோ பேசிக்கலி அவர் பர்சனல் எனர்ஜி வச்சு கிரியேட் எப்படி பண்றாரு தேவர்களுக்கும் புரியாது. அதை கிரியேட் மெயின்டைன் இது வைண்ட் அப் வந்து அவரோட எனர்ஜினால, அதாவது அவரோட எக்ஸ்பான்ஷன். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் எப்படி பண்றாரு, அவர் விரிவாக்கங்கள், ஸோ புருஷ அவதாரங்களை சொல்லி இருக்காங்க, ரைட்? நெக்ஸ்ட் வந்து என்ன படிச்சீங்க, 5, 6, 7? ஆமா, கரெக்ட். சோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்லிகா மாதாஜி ரெக்கார்டிங் ஆயிடுச்சா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते रूपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे हरे. हरे. हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण कृष्णा हरे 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 हरे. राम हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 हरे. हरे. ஹரே கிருஷ்ணா. இப்போ நெக்ஸ்ட் போலாமா? இப்போ என்ன போறோம் நம்ம? 9ல இருந்து படிங்க மாதாஜி. 8ல இருந்து படிக்கணும். நான் 7 வரைக்கும் முடிச்சேன். சரி, 8ல இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பதம் 8. கற்றறிந்த பிராமணரே, பகவானின் உன்னதமான செயல்கள் அனைத்தும் அற்புதமாகவும் நினைத்தற்கரியவையாகவும் காணப்படுகின்றன. ஏனெனில் பல கற்றறிந்த பண்டிதர்கள் மேற்கொண்ட பெரும் முயற்சிகளும் கூட அவற்றை புரிந்து கொள்வதற்கு போதுமானவை அல்ல என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பதம் 9. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் தாம் மட்டுமே ஜட இயற்கை குணங்களை இயக்கினாலும் அல்லது ஒரே சமயத்தில் பல உருவங்களாக விரிவடைந்தாலும் அல்லது இயற்கை குணங்களை ஆள்வதற்காக ஒன்றன் பின் ஒன்றாக விரிவடைந்தாலும் அவர் ஒருவரே ஆவார். பதம் 10. மொழிபெயர்ப்பு. தாங்கள் வேத இலக்கியங்களை கற்றுணர்ந்தவரும் உன்னத தன்னுணர்வு பெற்றவரும் பகவானின் சிறந்த பக்தரும் ஆவீர். எனவே பரம புருஷருக்கு ஈடானவரான தாங்கள் என்னுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்தருள வேண்டுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஸோ பேசிக்கலி அவரு மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, எப்படி அது எனக்கு யாருக்குமே புரியாது, அந்த புரியாதது வந்து எனக்கு வந்து யாராலுமே புரிஞ்சிக்க முடியாது, அதனால அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவர் தனியா வந்து அந்த 3 மோட்ஸ், அதாவது 3 மோட்ஸ்னா மறுபடியும் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா, ரைட்? அந்த நெக்ஸ்ட் புருஷாவதாரங்களுக்கு ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா, இந்த 3. ஸோ இந்த 3 குணாவதாரங்கள் பேசிக்கலி எக்ஸ்பேண்ட் பண்றாரு. ஒண்ணு பின்னாடி ஒண்ணா இல்ல ஒரே டைம் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் என்னோட சந்தேகங்கள், கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி கடன் படிங்க. ஒண்ணு எனக்கு எதுன்னு தெரியல மாதாஜி. மாதாஜி நானே கண்டினியூ பண்றோம் மாதாஜி. எதுன்னு தெரியலன்னு சொல்லுங்க. கேண்டோ 2
கேண்டோ 2 சாப்டர் 4 என்னோட ஒன்லி ரிக்வெஸ்ட். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன சொல்றேன்னா, கேண்டோ 2 சாப்டர் 4 நான் வந்து பேசுறச்சே நீங்க 2-3 பேர் பேசிட்டே இருக்கீங்க. அதனால நீங்க ஒரு தடவை பாகவதம் எடுக்கிறீங்க. நீங்கன்னு சொல்ல பிரேமா மாதிரி எல்லாருமே சொல்றேன். அதனால நான் என்ன கேட்கிறேன்றத ஒரு செகண்ட் கவனிங்க, சரிங்களா? ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 2 சாப்டர் 4. ஓகே, இப்போ வேற யாராவது படிக்காதவங்க இருக்கீங்களா? படிக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல இருந்து படிச்சாலும் ஓகே. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க கலாவதி மாதாஜி. எத்தனாவது மாதாஜி? 10th verse. 10ல இருந்து படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பதம் 10. தாங்கள் வேத இலக்கியங்களை கட்டுணர்ந்தவரும் உன்னத தன்னுணர்வு பெற்றவரும் பகவானின் சிறந்த பக்தரும் ஆவீர். எனவே பரம புருஷருக்கு ஈடானவரான தாங்கள் என்னுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்தருள வேண்டுகிறேன். பதம் 11. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக முழுமுதற் கடவுளின் படைப்பு சக்தியை பற்றி விவரிக்குமாறு சுகதேவ கோஸ்வாமியை அரசன் வேண்டிக் கொண்ட பொழுது புலன்களின் எஜமானரை கிருஷ்ணரை முறையாக அவர் ஞாபகப்படுத்தி கொண்ட பின்வருமாறு அவர் பதில் கூறினார். பதம் 12. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஜட உலகை சிருஷ்டிப்பதற்காக இயற்கையின் முக்குணங்களை ஏற்கும் பரமபுருஷ பகவானிடம் எனது பணிவான வணக்கங்களா நான் சமர்ப்பிக்கிறேன். நினைத்தற்கு அரிய செயல்களை புரிபவரான அவரே அனைவரின் உடலிலும் வாழும் பூரண முழுமையானவர் ஆவார். பதம் 13. புனித பக்தர்களை எல்லா துயரங்களிலிருந்து விடுவிப்பவரும் பக்தரல்லாத அசுரர்களின் நாஸ்திக மனோபாவங்களின் வளர்ச்சியை அளிப்பவரும் பரிபூர்ண வாழ்வையும் உன்னத உருவையும் கொண்டவருமான அவருக்கு எனது பணிவான வணக்கங்களை மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். மிக உயர்ந்த ஆன்மீகிகளுக்கு அவர்களுக்குரிய பிரத்யேகமான இலக்குகளை அவர் வழங்குகிறார். பதம் 14. யதுவம்சத்தினரின் சகாவும் பக்தர் அல்லாதவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனையாகவும் உள்ளவரான அவருக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். அவரே ஜட ஆன்மீக உலகங்களின் பரம அனுபவிப்பாளர் என்ற போதிலும் ஆன்மீக வெளியிலுள்ள தமது சொந்த வசிப்பிடத்தை அவர் அனுபவித்து மகிழ்கிறார். உன்னதமான அவரது ஐஸ்வர்யம் அளவிட முடியாததாக இருப்பதால் அவருக்கு சமமானவரும் எவரும் இல்லை. பதம் 15. சர்வம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய பெருமைகள், நினைவுகள், அவரது தரிசனம், பிரார்த்தனைகள், அவரை பற்றி கேட்ட மற்றும் அவரது வழிபாடு ஆகியவை சாதகனின் பாவ விளைவுகளை எல்லாம் உடனே தூய்மை செய்துவிடக் கூடியவை ஆகும். அவருக்கு எனது வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கிறீங்களா? 17, 18, 19. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பதம் 16. சர்வமங்கலம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது மரியாதை கலந்த வணக்கங்கள் மென்மேலும் நான் சமர்ப்பிக்கின்றேன். புத்தி கூர்மையுள்ளவர்கள் அவரது தாமரை பாதங்களில் சரணடைவதன் வாயிலாக நிகழ் மற்றும் எதிர்கால வாழ்வுகளின் எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுபட்டு சிரமமின்றி ஆன்மீக வாழ்வை நோக்கி முன்னேறுகின்றனர். பதம் 17. புலமை வாய்ந்த பெரும் முனிவர்கள், பெருமை கொண்ட வள்ளல்கள், சிறந்த உழைப்பாளிகள், பெரும் தத்துவவாதிகள், யோகிகள், வேத மந்திரங்களின் தலை சிறந்த ஓதுவார்கள் மற்றும் வேத நியமங்களை உறுதியாக பின்பற்றுவர்கள் ஆகியோர் தங்களது தலை சிறந்த பண்புகளை பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணிக்காமல் எவ்வித நற்பயனையும் அடைய முடியாது என்பதால் அந்த சர்வமங்கலம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நான் மென்மேலும் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பதம் 18. கிராதஹீன ஆந்திர புலிந்த புல்கச ஆபீர சும்ப யவன கச இனங்களை சேர்ந்தவர்களும் பாவ செயல்களில் பற்று கொண்டுள்ள மற்றவர்களும் கூட சர்வ வல்லமை படைத்த பகவானின் பக்தர்களிடம் சஞ்சமடைவதால் தூய்மையடைய முடியும். அந்த பகவானிடம் எனது தாழ்மையான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது படிக்கிறாங்களா? அதை படிக்கவா மாதாஜி? பதம் 19. பேசிக்கலி சுகதேவ் கோஸ்வாமி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சுகதேவ் கோஸ்வாமி வந்து கும்பிடுறாரு. அந்த டாபிக் தான் வருது. நெக்ஸ்ட் பிரபுவும் பிரேமா மாதாஜியும் படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா.
எனக்கு எங்கன்னு தெரியல மாதாஜி. சரி ஓகே நான் மாதாஜி சொல்றேன் இன்னைக்கு பிரேமா நீங்க மாதாஜி. ரெண்டாவது கேண்டோ சாப்டர் 4ல பதம் இப்போ 18 படிச்சிட்டு இருக்கான், படிக்கணும். பக்கம் வந்து 227 எடுங்க. 18 படிச்சாச்சு மாதாஜி, 19 படிங்க. ஹரே கிருஷ்ணா. 19 படிக்கணும். செகண்ட் Meanwhile- கேண்டோ 4th சாப்டர். அவங்க கிட்ட புக் இல்லையோ என்னமோ மாதாஜி, தேடணுமோ என்னமோ. நோ ப்ராப்ளம். பிரேமா மாதாஜி இன்னைக்கு நீங்க கேளுங்க, நோ ப்ராப்ளம். நான் படிக்கவா மாதாஜி? நான் வாசிக்கிறேன். முடிஞ்சாச்சு. மல்லிகா மாதாஜி படிங்க. பதம் 19. முக்தி பெற்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் அவரே பரமாத்மாவாகவும் பரமபுருஷராகவும் உள்ளார். வேதங்கள், தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் தவம் ஆகியவற்றின் உருவமாக இருப்பவரும் அவரே. அவர் பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் எல்லாவித போலி பகட்டுகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் ஆகியோரால் துதிக்கப்படுகிறார். பெரும் பயபக்தியுடன் பூஜிக்கப்படுபவரான அப்பரமபுருஷர் என்னிடம் தயவு காட்டுவாராக. பதம் 20. பக்தர்களின் வழிபாட்டுக்குரியவரும் யதுவம்சத்தைச் சேர்ந்த அந்த மற்றும் விருஷ்டியை கொண்ட அரசர்களை காப்பவரும் அவர்களால் போற்றப்படுபவரும் எல்லா லட்சுமி தேவிகளுக்கும் கணவரும் எல்லா யாகங்களையும் நிர்வகித்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் வழிகாட்டியாய் இருப்பவரும் எல்லா புத்தியையும் ஆள்பவரும் ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் அனைத்திற்கும் உரிமையானவரும் மேலும் மண்ணுலகில் தோன்றிய மிகச்சிறந்த அவதாரியும் ஆன அனைவரின் பரமமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என் மீது கருணை கொள்வாராக. பதம் 21. முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரே முக்தி அளிப்பவர் ஆவார். அதிகாரபூர்வமானவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி ஒவ்வொரு வினாடியும் அவரது தாமரை பாதங்களை நினைவில் கொள்வதன் மூலமாக சமாதியில் ஆழ்ந்துள்ள பக்தர்களால் வரம்பற்ற பரமபுருஷரை காண முடிகிறது. ஆயினும் கற்றறிந்த மனக்கற்பனையாளர்கள் தங்களுடைய சலன சித்தத்திற்கேற்ப அவரை பற்றி எண்ணுகின்றனர். பெருமான் என்னிடம் கருணை கொள்வாராக. கண்டினியூ பண்ணாம வேற யாராவது படிக்கிறாங்க? யாராவது படிக்கிறீங்களா? லாஸ்ட் பதம் 22. மாதாஜி கண்டினியூ படிங்க. படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மாவின் வேற யாரும் படிக்க சொன்னாங்க. ஒரு செகண்ட், யாராவது படிக்காதவங்க இருக்கீங்களா? இல்ல இல்லையா? அப்ப பத்மா மாதாஜி கண்டினியூ. பதம் படிக்கிறேன் 22. மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மாவின் சக்தி வாய்ந்த அறிவை அவரது இதயத்திலிருந்து கொண்டு பெருகச் செய்து படைப்பை பற்றியதும் தம்மை பற்றியதுமான முழு அறிவை அவருள்ளே எழச் செய்தவரும் பிரம்மனின் வாயிலிருந்து படைக்கப்பட்டதைப் போல் காணப்பட்டவருமான பகவான் என்னிடம் கருணை கொள்வாராக. பதம் 23. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் பிரபஞ்சத்தினுள் சயனிப்பதன் வாயிலாக மூல பொருட்களை கொண்டு படைக்கப்பட்டுள்ள ஜட உடல்களை இயக்குகிறார். 16 பிரிவுகளை கொண்ட ஜட குணங்கள் அவரது படைக்கும் கருவிகளாக உள்ளன. மேலும் தமது புருஷ அவதாரத்தில் தோன்றும் பகவான் ஜட குணங்களின் 16 பிரிவுகளிடம் ஜீவராசி கட்டுப்பட்டு கிடக்குமாறு செய்கிறார். அந்த முழுமுதற் கடவுள் கருணை கூர்ந்து என்னை கூற்றுக்களை கௌரவிப்பாராக. பதம் 24. வேத நூல்களை தொகுத்தவரும் வாசுதேவரின் அவதாரமுமான ஸ்ரீல வியாச தேவருக்கு எனது தாழ்மையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். தூய பக்தர்கள் பகவானின் வாயிலிருந்து தோன்றும் அமிர்தம் போன்ற உன்னத அறிவை பருகுகின்றனர். பதம் 25. அன்புள்ள அரசரே, முதலாக பிறந்தவரான பிரம்மாவிற்கு அவரது பிறப்பின் ஆரம்பத்திலேயே பகவான் வேத அறிவை புகட்டினார். பகவான் தமது சொந்த மகனிடம் பிரம்மா நேரடியாக பேசியதைப் போலவே பிரம்மாவும் இவ்விஷயத்தை பற்றி நாரதர் கேட்ட கேள்விகளுக்கு தக்கவாறு விடையளித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மல்லிகா மாதாஜி என்ன கொஞ்சம் கோவஸ்ட் ஆக்குங்க. ஓகே, சோ இப்போ நம்ம படிச்சிட்டோம், ரைட்? 2 பாகவதர்கள் இருக்காங்க. அது யாரு அந்த 2 பாகவதா? பாகவதர். வெரி நைஸ். பாகவதம், ரைட்? எஸ். சோ இப்போ நம்ம புக் பாகவதம் படிச்சிட்டோம், கரெக்டா? படிச்சோமா இல்லையா? படிச்சிட்டோம். படிச்சிட்டோம். இப்போ நீங்க படிச்சோம். இப்போ அந்த ஒரு சாப்டர் முடிச்சிருக்கோம், ரைட்? சோ இப்போ நீங்க புக் பாகவதம் படிச்சு இப்போ நீங்க இந்த சாப்டர்ல என்னெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்றீங்க. கேட்டுச்சா? நான் கேள்வி கிரியேஷன் பத்தி சொல்றாங்க மாதாஜி. வெரி நைஸ். கிரியேஷன் பத்தி சொல்றாங்க. பகவானை பத்தி
ஆமா கரெக்ட். பகவானை பத்தி பகவானை பற்றி, பாகவதத்தை பற்றி, வெரி நைஸ். பக்தர்களை பற்றி, பிரம்மனுடைய படைப்பை பற்றியும் சொல்றாங்க மாதாஜி. பிரம்மனோட பிரம்ம- படைப்பு அப்படியே. பக்தர்களை அப்புறம் பற்றி, தொண்டு செய்யும் போது எல்லாவற்றையும் பகவானுக்காக பக்தர்கள் அர்ப்பணிக்கணும் பக்தர்கள் அப்படின்னு. ஓகே, அர்ப்பணிக்கணும். நெக்ஸ்ட் அப்புறமே வேதங்கள் தர்மசாஸ்திரங்கள் எல்லாமே வந்து பகவானாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. வேதங்கள் எல்லாமே பகவான் இருக்காரு, பகவான் கிரியேட் பண்ணாரு. வெரி நைஸ். நெக்ஸ்ட் அப்படி பகவான் எல்லா லீலைகளை பத்தி தர்மம், சொல்றீங்க மாதாஜி. தர்மத்தை sorry. பற்றி சொல்றேன். இந்த தர்மத்தை ஜட பற்றி சொல்றேன். உலகம் முக்குணங்கள்ல தான் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. என்ன இருக்கு? முக்குணங்கள் மாதாஜி. இந்த ஜட முக்குணம். உலகம் வந்து 3 okay. குணங்கள். ஓகே ஓகே. தர்மத்தை பகவான் பற்றி லீலைகளை சொல்றாரு பத்தி மாதாஜி. சொல்லிருக்கீங்க தர்மத்தை பத்தி மாதாஜி. சொல்றாரு. நெக்ஸ்ட் லீலை. வெரி நைஸ். பல்வேறு பிருந்தாவனத்துல இனத்தவங்க எல்லாரும் கடவுள் மேல பற்று வச்சிருந்தாங்க அப்படின்ற. ஓகே. யது வம்சத்துக்கு ஃப்ரெண்டாவும் மத்த அந்த அசுர குலத்துக்கெல்லாம் வந்து எதிரியாகவும் தோன்றாரு மாதாஜி. ஆமா, ஓகே. பிருந்தாவனத்துல இருக்கிற கன்னி பெண்களுக்கு வந்து அவரே வந்து பகவான் வந்து பராமரிப்பவரும் இருக்கிறாரு மாதாஜி. அப்ப இங்க இந்த அவருக்கு இந்த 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 இதுல இருந்துச்சா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எங்க மாதாஜி. எங்க இருந்துச்சு? 18வது வேர்ட்ஸ்லமா 18வதுல இருக்கு மாதாஜி. பிருந்தாவனத்தின் கன்னி பெண்களை பராமரிப்பவரான பெருமானின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே தொண்டருக்கு நித்திய தொண்டன் என்று தம்மை Not அவர் bad. கூறினார். ஹரே ஓ, கிருஷ்ணா விஷ்ணு 20th இருக்கு. ப்ரொடெக்டர் ஆஃப் விஷ்ணு 20வது. வெரி நைஸ். 18ல இருக்கு மாதாஜி. 18. 18. ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. நெக்ஸ்ட். ஓகே. இப்போ வந்து நடந்துச்சு. இப்போ வந்து இந்த செஷன் வந்து நான் பிபிடி காட்டி நான் ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? இருங்க. ஃபர்ஸ்ட் நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். மல்லிகா மாதாஜி, நீங்க என்ன ஹோஸ்ட் ஆக்கிட்டீங்களா? இல்ல கோஸ்ட் இஸ் ஆல்சோ ஃபைன். போஸ்ட் ஆக்கவா மாதாஜி? கோஸ்ட் ஆக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. வேணாம் மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். கோஸ்ட் இஸ் ஆஸ் குட். ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். அப்புறமா நானே அன்மியூட் பண்றேன். சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 1 செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். இப்போ நம்ம பார்க்க போறது செகண்ட் கேண்டோ சாப்டர் 4, ரைட்? ப்ராசஸ் ஆஃப் கிரியேஷன், ரைட்? கிரியேட் பண்றது 2 இருக்கு. ஒண்ணு வந்து சர்கா, விசர்கா. இது அதுக்கப்புறம் பார்க்க போறோம் 2வது கேண்டோல தான். ஆனா சர்கானா பிரைமரி கிரியேஷன், கிருஷ்ணர் கிரியேட் பண்ணது. விசர்கா அப்படின்னா செகண்டரி கிரியேஷன், அதாவது கிருஷ்ணரால கிரியேட் பண்ண வச்சது. யாரையோ வைக்கிறாரு, அது யாருன்னா பிரம்மா. நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இங்க டிப்பிக்கலி இந்த சாப்டர்ல வந்து பார்த்தோம்னா 3 கான்செப்ட்ஸா கண்ட்ரோல், எல்லாமே 3ஆ பிரிஞ்சிருக்கு. என்னன்னா சுகதேவ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது, ரைட்? என்ன நடக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்புறம் பரீட்சித் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் சுகா வந்து கும்பிடுறாரு ஆண்டவனை, ரைட்? ஆனா இந்த சாப்டர் ரொம்ப பியூட்டிஃபுல். ஏன்னா எல்லாமே கேள்வியில தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்போ பரீட்சித் கேட்கறதுக்கு முன்னாடி சுகா என்ன சொல்றாருன்னா, பரீட்சத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காரு சுதகோஸ்வாமி. அதாவது சுகா இல்ல, சுதகோஸ்வாமி நைமிஷாரண்ய ரிஷியில இந்த கதைகள் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பரீட்சித் வந்து கேள்வி கேட்கிறாரு, சுகதேவ் வந்து கும்பிடுறாரு அப்படின்னு. இவ்வளவுதான் இந்த கண்டென்ட். ஆனா இதுக்குள்ள எவ்வளவு அடங்கி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அதாவது சுதகோஸ்வாமி வந்து என்ன சொல்றாரு ஃபர்ஸ்ட்னா, பரீட்சித் வந்து அப்ப என்ன பண்றாருன்னா, அதாவது நம்ம வந்து 2வது கேண்டோல நிறைய பார்த்தோம். அதாவது விராட் ரூபம், பிரம்மஜோதியில் கும்பிடுற யாரெல்லாம் 2 செட் ஆஃப் பீப்புள். அதாவது நம்ம அஷ்டாங்க யோகிகள் வந்து விராட் ரூபத்துல அட்வான்ஸ்டா இருந்தா கும்பிட மாட்டாங்க, நியோஃபைட் ஸ்டேஜ்ல கும்பிடுவாங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவை கும்பிடுவாங்க. இந்த 2 பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த 2 பார்த்ததோட நம்ம என்ன பண்றோம்? பியூர் டிவோஷனல் சர்வீஸ், சேஞ்ச் ஆஃப் ஹார்ட். அப்பனா பியூர் டிவோஷன் அதுவானா இல்ல பகவான் ரியலைசேஷன், இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம், அதாவது பகவான் ரியலைசேஷன், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ரியலைசேஷன் தான் ஹையஸ்ட். அந்த கன்க்ளூஷன் வந்த அப்புறம் சுதா கண்டினியூ பண்றாரு. பரீட்சித் வந்து இப்போ அது தெரிஞ்சுட்டு, ஆல்ரெடி தெரியும், பட் மறுபடியும் கிராஸ் செக் பண்ணிட்டு அவருக்கு ஃபுல்லா கிருஷ்ணரை வந்து அவரோட மானசீகமா அவர் நினைக்கிறாரு, அதுலயே கான்சென்ட்ரேட் பண்றாரு. அதனால வந்து பரீட்சித் வந்து பௌதிகத்துல வந்து டிட்டாச் ஆறத பத்தி என்கொயர் பண்றாரு, என்கொயரும் பண்றாரு. இதுக்கப்புறம் வந்து இது 2 வந்து அவர் என்ன பௌதிகத்துல இருந்து எதுக்கு டிட்டாச்மெண்ட் பத்தி கேட்க போறாருன்றது பார்க்கலாம். அவர் 2 பண்றாரு. ஒண்ணு வந்து பௌதிகத்துல இருந்து டிட்டாச் ஆயிடுறாரு,
டிட்டாச்னா என்ன அர்த்தம், பயங்கரமான அட்டாச்மெண்ட்ல இருந்து. ரெண்டாவது துறவரம் மாதிரி எடுக்கிறாரு. எதை அப்படின்னு பார்க்கலாம், சமரியில நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு செட்டு. இன்னொரு செட்டு பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஆண்டவன் கிரியேட் பண்றாரு ஃபர்ஸ்ட் கேள்வி. அப்புறம் அவரோட எனர்ஜி 3 இருக்கு பேசிக்கலி, அந்தரங்க, பைரங்க, தடாக்ஷ சக்தி. பட் இங்க ஸ்பெசிபிக்கா ஜென்ரலா கேட்கிறாரு அவரோட சக்திகளை அவர் எப்படி இதுல என்கேஜ் பண்றாரு அப்படின்னு. அதாவது எப்படி கிரியேட் பண்றாரு, எப்படி என்கேஜ் பண்றாருன்னா, அப்ப வந்து அவர் சொல்றது அந்தரங்க சக்தியை பத்தி இல்ல, ஏன்னா பௌதிகத்தை பத்தி கேட்டுட்டு இருக்காரு. அதனால பைரங்க சக்தியை பத்தி சொல்றாரு. அங்க அவர் எப்படி விரிவாராரு, அவர் வந்து கிருஷ்ணரா இருக்கிறவர் எப்படி அங்க வராரு, ரைட், எந்த ரோல் எடுக்கிறாரு அப்படின்னு. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி என்னன்னா, கிருஷ்ணருக்கு வந்து அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, கிருஷ்ணர் எல்லா விஷயமே கிருஷ்ணரை பத்தி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சோ இப்போ இதை பத்தி டீட்டெயிலா சொல்றதுக்கு முன்னாடி பரீட்சித் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். சோ சுகதேவ் கோஸ்வாமி எடுத்த உடனே பரீட்சத்தை பத்தி தான் ஸ்டார்ட் பண்றாரு. இப்போ இதை நம்ம பிரசன்டேஷன் ஃபார்ம்ல நம்ம பார்க்கலாம். சோ பரீட்சித் இப்போ இருக்கிறதுலயே மோஸ்ட் எக்ஸால்டட் டிவோட்டி வந்து பரீட்சித்ன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து மெயினா சில கேள்விகள் வரும். இப்போ எதுக்கோசரம் இந்த கதையெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றதா நம்மளுக்கு ஃபார்மோஸ்ட் கொஸ்டின். நம்ம எதுக்கு கேட்டோமா, நம்மளுக்கு எதுக்கு இதெல்லாம், நம்ம வந்து அவருக்கு தெரியாதா, ஹி ஹிம்செல்ஃப் இஸ் ரொம்ப எக்ஸால்டட், இவருக்கே இந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாம் வருது அப்படின்னு. ஆனா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், பரீட்சித் இருக்கிறச்சே அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதாலதான் அவர் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு, அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த நிலைமைக்கு அவர் ஏன் வந்தாரு இப்போ, ஆனா அங்க இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியணும்ன்றதால இப்போ இந்த டாபிக் வரப்போகுது. இப்போ நம்ம எல்லார் மனசுலயும் பேசிக் போறேன். என்ன பேசுனா, பரீட்சித் வந்து ஏன் இந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு, ரைட். நிறைய பேர் சொல்லுவாங்க அவ்வளவு எக்ஸால்டட் டிவோட்டி, கிருஷ்ணரே காப்பாத்தினாரு, கடைசியில இந்த சின்ன வயதுல வந்து, அதாவது 48 வயது, ரொம்ப யங்கான ஏஜ், ஏன்னா அழகான மனைவி, நல்ல கிங்டம் எல்லாம் இருக்கு, அதையே விட்ட வேண்டிய சுச்சுவேஷன், இறக்குற நிலைமை ஏன் வருது அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கலாம். சோ பக்திக்கு 2 ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னா, பிறப்பு. ஐயோ மாதாஜி பிறப்பு தானா, பிறப்பு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு பக்கத்துல வரலாம். ஆனா நம்ம பகவத்கீதாலேயே பார்த்திருக்கோம், பிராப்த புண்ணிய கிருத்த குலோகான் உச்சித்வா சாஸ்வதா சமாக சுச்சிமான் ஸ்ரீமதாம் யோகே யோகபஷ்ட அபிஜாயத்தே. சுச்சிமான் ஸ்ரீமதாம், புண்ணியங்கள் செஞ்சா நம்மளோட எப்படின்னா ஒரு டிரான்ஸ்டென்டல் ஃபேமிலியில பிறக்கிற சான்ஸ் இருக்கு. டிரான்ஸ்டென்டல் ஃபேமிலின்னா பக்தி இருக்கிற ஃபேமிலியில இருந்தா நம்மளுக்கு பக்தியில ஈடுபாடு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் விஷயம். அதுக்காக இது ஃபர்ஸ்ட். சோ நீங்க பாத்தீங்கன்னா சுகா வரத்துக்கு முன்னாடியே நம்ம பரீட்சித் வந்து பாண்டவர்களோட இம்பீரியல் ஃபேமிலி, எவ்வளோ பக்தி ஐஸ்வர்யம் ரெண்டுமே கலந்த ஒரு ஃபேமிலியில பிறந்தார். ஃபர்ஸ்ட் ரீசன், கிருஷ்ணர் வந்து 2 விஷயங்கள் தேவை, அதுல ஃபர்ஸ்ட் அவர் கிராண்ட் பண்ணிட்டார். அதுலயும் இன்னும் ஸ்பெஷலா என்ன கிராண்ட் பண்ணியிருக்காருன்னா, ஒன்னும் அதோட நிக்கிறாரா இல்ல, அதோட இதை விட பெருசா என்ன கிராண்ட் பண்றாருன்னா, அவரே போய் ஸ்பெஷல் ஃபேவரா அவர் வயிற்றுக்குள்ள அவர் என்ன வயிற்றுல இருக்கச்சே பிரம்மாஸ்திரம் வந்து அஸ்வத்தாமா இருக்கச்சே உத்தரா கர்ப்பத்துல இருந்து அவரு கிருஷ்ணர் வந்து அங்கேயே போய் காப்பாத்துறாரு பரீட்சித்தை. இது ஸ்பெஷல் ஃபேவர். அதுல பார்த்ததால அவருக்கு ஸ்மரணமும் வந்துச்சு. சோ ஃபர்ஸ்ட் பிறவி அது ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நீங்க சொல்வீங்க, ஓகே பிறவி வரலன்னா என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் இருக்காங்க, பிரகலாதெல்லாம் பிறவியில பாத்தீங்கன்னா அசுரகுலம், ஆனாலும் பக்திக்கு என்ன வேணும்? 2வது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ல பெஸ்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சுகதேவ் கோஸ்வாமி. எப்படி அப்படின்றதுக்கு வரப்போறோம். ஆனா சுகதேவ் கோஸ்வாமி மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வரணும்ன்றதுக்கோசரம் ஏன் வரத்துக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு பிராமணரோட கர்ஸ் சாபம் மாதிரி கொடுறாரு. அந்த கதையை நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கேண்டோலயே பார்த்திருக்கோம், ரைட். ஸ்ருங்கி அப்படின்னு ஒரு சின்ன பையன், ஒரு 7 வயசு பையன், அவனோட தந்தை இவர் வந்து வேட்டைக்கு போறாரு. அப்போ வேட்டைக்கு போறச்சே ரொம்ப தாகம் அடிக்குது, அதனால சமிக்க ரிஷி கிட்ட வந்து தண்ணி கேட்கிறாரு. அவர் மெடிடேஷன்ல இருக்காரு, அஷ்டாங்க யோகா, ரைட். ஆனாலும் எக்ஸால்டட் டிவோட்டி. அப்படி பண்றச்சே அவர் வந்து இவரை கவனிக்கலையே, வேணும்ட்டே அந்த டைம் அந்த லீலை பிளே பண்றாரு கிருஷ்ணர். சோ அவர் இறந்து போன ஒரு பாம்போட டெட் பாடி, ரைட், இறந்து போன அதோட தோலை எடுத்து அவருக்கு மாலையா கிளம்பிட்டு போயிட்டாரு. வந்த அப்புறம் ரொம்ப ரிப்பெண்ட் பண்றாரு. அதுதான் முக்கியமான குவாலிட்டி ஒரு டிவோட்டிக்கு. தப்பு பண்ணாம இருக்க முடியாது, பண்ண மாட்டாங்க, பண்ணாலும் ரிப்பெண்ட் பண்றது. அதனால சாபம் கொடுக்க வராரு தெரியாத ஸ்ருங்கி, அதாவது 7 வயசு இம்மெச்சூரிட்டி. இப்போ கொடுக்குற சாபம் 7 நாள்ல வந்து இறந்து போவாரு அப்படின்றதா சாபம். இது ஒரு சைட்ல வச்சா, இதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து சுகதேவ் கோஸ்வாமியை மீட் பண்ற
சுச்சுவேஷன் கொடுக்குறாரு. ஸோ கிருஷ்ணர் ஏன் இதை அரேஞ்ச் பண்றாரு அப்படின்னா 2 விஷயம். ஒண்ணு, பிறவிலேயே பக்தர்கள் குடும்பத்தையும் கொடுக்குறாரு. 2வது, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரான சுகதேவ கொடுக்குறாரு. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் ஃபார் பக்தியில் முன்னேறதுக்கு. இந்த 2 வந்து பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட ஓகே, பட் பரீட்சித் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணருக்கு, அதனால 2மே கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப்டர்ல என்டர் பண்ண போறோம். இப்போ பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ் நம்ம பார்த்திருக்கோம் எப்படி பக்தி யோகா சுப்பீரியர்னு. இப்போ நெக்ஸ்ட் வந்து சர்கா விசர்கா பத்தி டச் பண்ண போறோம். சத்துர் ஸ்லோகான்றது மொத்த பாகவதம், அதுதான் 8 to 10 சாப்டர்ஸ். இப்போ நம்ம வந்து பாக்குறது வந்து இதான். ஃபர்ஸ்ட் நாள் வந்து சுத கோஸ்வாமி என்ன நடக்குது அப்படின்னு சொல்றாரு. பரீட்சித் மகாராஜ் கேள்வி கேட்கிறாரு, சுகா வந்து கும்பிடுறாரு. ரைட், இப்போ எடுத்த உடனே சேஸ்ட் அப்படின்னா பத்தினி, சதாம், இந்த 3 வார்த்தைகள் சொல்லுவோம். இங்க வந்து சதாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பரீட்சித்தை பத்தி. பரீட்சித்தோட பக்தி வந்து எவ்வளவு பியோர்ன்றதும் எல்லாருக்குமே தெரியும். அதாவது குந்தி பிரேயர்லயும் இது வரும், பாண்டவர்களும் வரும். சதி அப்படின்றது வந்து நம்ம நார்மலாக பத்தினிக்கு யூஸ் பண்றோம். அவ சரியான சத்தியன்னா ரொம்ப சேஸ்ட், இது நடைமுறையில நம்ம கேட்டிருக்கோம். ஆனா இதுல ரொம்ப என்ன கேட்கிறோம்னா, சத்தின்றது எதை குறிக்கிறதுனா, ரொம்ப கிருஷ்ணருக்கும் சதி அப்படின்னா, சகியில சதி அப்படின்னா கிருஷ்ணர் விஷ்ணு, அந்த விஷ்ணு தத்துவங்களை தவிர வேற எதுவுமே கும்பிடாதவங்க, அவங்களை உண்டி கும்பிடுறவங்கள சேஸ் டிவோட்டி அப்படின்னு சொல்றாங்க. இது ஒண்ணு, இதுதான் மெயின் ரீசன். ரைட், எக்ஸிஸ்டிங், இருக்கிறது அப்படின்றதும் அந்த சத்தியோட இன்னொரு அர்த்தமாகும். இப்போ டிவோஷனல் சர்வீஸ் அந்த சேஸ்ட் ரொம்ப பியோர் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, டிவோஷனல் சர்வீஸ் 2ல கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. 2 இம்பார்ட்டன்ட் விஷயம் இருக்கணும். ஒண்ணு வந்து பேசிக்லி சேஸ்ட் அப்படின்றது எப்போ சொல்லுவோம், அதாவது இவர் ரொம்ப சத்தியனா ஃபர்ஸ்ட் ரொம்ப தீவிரமா இருக்கணும் பக்தி, அப்பதான் ஒருத்தரை கும்பிட முடியும், இல்லைன்னா நம்ம குச்சிட்டே இருப்போம். ரைட், அது எப்படி வரணும், அந்த தீவிர பக்தி வரணும். ஓகே, ரொம்ப சீரியஸா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அது எப்படி வரும், எதனால வரும்னா ஸ்ரவணத்தால வரும். ரைட், ஸோ லிங்க் புரிஞ்சுச்சா? 2 பிறவியில வரணும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இந்த 2 பேருமே கனெக்ட் பண்றோம். அப்போ இந்த 2 பேரும் கனெக்ட் பண்றதால தீவிர பக்தி வரும். தீவிர பக்தி எதுல ஸ்டார்ட் ஆகும்னா ஸ்ரவணத்தில் அப்படின்னு. தீவிரம்னா அன்டிவைடட் அட்டென்ஷன், விவசாயாத்மிகா புத்தி ஏகேஹா குரு நந்தனா அப்படின்னா ஒரே ஒரு இதுதான் ரைட் ஃபோக்கஸ்னு. மாதாஜி, நான் ஒரு வேளை நல்ல குடும்பத்துல பிறக்கலைன்னா, எனக்கு அந்த பாகியம் கிடைக்கலன்னா எப்படின்னா, கண்டிப்பா அதுவும் லார்டோட மர்சி தான். எப்படின்னா ஸ்ரவணம், அதுக்குதான் ஸ்ரவணம் பண்றாங்க. இருந்தாலும் இல்லைனாலும் ஸ்ரவணம் நம்ம கேட்கணும். இப்போ ஒரு அயன் ரைட் ராட் நெருப்புல போட்டா அதுக்கும் ஃபயரோட தன்மை வருது இல்லையா, எதனால? அதே மாதிரி நம்ம வந்து பௌதிகத்துல கூட சொல்லுவோம், யாரோட இருக்கோமோ அவங்களோட தன்மை நம்மளுக்கு வரும் அப்படின்னு. அததான் நம்ம பாக்குறோம் இங்க. இப்போ வந்து எப்படி இது வரும் அப்படின்னா, கிருஷ்ண கிருபா. ரைட், கிருஷ்ண குரு கிருபா பாயே பக்தி லச பீஜா. இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல கூட சொல்லியிருக்காங்க. அதாவது கிருபா, கிருஷ்ணர் கிருபானால குரு வரும், குரு கிருபானால கிருஷ்ணர் வரும். எப்படி மாதாஜி அப்படின்னா, பௌதிகத்திலேயே நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோயில்ல இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோயில், அந்த ஆன்சரே நம்மளுக்கு தெரியல. அப்போ ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்றதுக்கு பதில், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இல்ல கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க யாரோ, அவங்கள ஃபாலோ பண்றது புத்திசாலித்தனம். சோ ஒரு பியோர் டிவோட்டி ஆஃப் த லார்ட் வேணும்னா 2 விஷயம் வேணும் சொன்னேன். ஒன்னு ஃபேமிலி, 2வது வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். பரீட்சத்துக்கு 2மே கிடைச்சிச்சு, அந்த பாக்கியத்தை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ லிபரேட் ஆகணும், சரி வந்துச்சு சந்தோஷம், இது ஸ்டெப் 1. லிபரேட் ஆகணும்னா என்ன வேணும்னா தேகாத்மா புத்தி. தேகாத்மா புத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். தேகாத்மா புத்தினா நம்ம உடம்பு, அயன் பாடி அப்படின்னு பகவத்கீதாலையும் எல்லாமே இருக்கு. 2வது சாப்டர்ல ஐ எம் நாட் த பாடின்னு சொல்லி கொடுக்குறோம். 7வது சாப்டர்ல ஐ எம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்றத நம்ம புரிய வைக்கிறோம். ரைட், நாம் கிருஷ்ணரின் விபூதிகள், அங்கங்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 8வது சாப்டர்ல கடைசி காலத்தை நான் கிருஷ்ணரை தான் நினைக்கணும் அப்படின்றதும் நம்ம எடுக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சும் 9th சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கான்பிடென்ஷியல் சீக்ரெட், ரகசியம் என்ன, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு ரீச் ஆவ அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்புறம் 12th சாப்டர்ல லீக் பண்றாரு என்னெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. இதெல்லாம் தெரிஞ்சாலும் நம்ம வந்து தேகாத்மா புத்தியில தான் இருக்கோம். அதாவது பௌதிக உடம்பை சார்ந்த எல்லாமே, அதாவது உடம்புன்றது என்னோட உடம்பை நான் பாத்துக்கணும், அதை சார்ந்தது வந்து மனைவி, மக்கள் எல்லாமே. இது வந்து அட்டாச்மெண்ட்ஸ், அஃபெக்ஷன் இருக்கணும், அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்த 2க்கும் வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம தேகாத்மா புத்தியில் இருப்போம். இப்போ 2வது பாத்தீங்கன்னா தர்ம, அர்த்த, காம, மோக்ஷா, இந்த 4ஐயும் சொல்றாங்க. இப்போ இவரை பத்தி பார்க்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா அழகான மனைவி,
எல்லாமே நம்ம குடும்பம், அவருக்கு இருந்த அந்த அனிமல்ஸ், ரைட், எல்லா மிருகங்கள், வீட்டுக்குள்ள வெளியில ஹார்ஸ் கவ் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாரு. அவர் ராஜாங்கம் அஜிதா அப்படின்னு யாருமே கான்குவேர் பண்ண முடியாது, கல்லியையே குவெஸ்டின் பண்ணவர், அவ்வளவு பவர்ஃபுல்லான ராஜாங்கத்தை விட்டுட்டாரு. இது வந்து பாத்தீங்கன்னா வைராகியம், அதாவது டிட்டாச்மெண்டை குறிக்கிறது, ரைட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரினன்சியேஷன், அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷா, ரைட். அதுல தர்ம அர்த்த காமா, அதாவது ஆசைகள் விட்டாரு, அர்த்தா அந்த சொத்து ட்ரெஷரி ஹவுஸும் விட்டாரு, தர்மம், ரைட், எல்லா ரிலீஜனும் விட்டாரு. மாதாஜி இதெல்லாம் தேவையா அப்படின்னா பகவத்கீதாலேயே கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, சர்வதர்மா பரித்தியாஜ மாமேகம் சரணம் ரஜா அஹாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மாசுச்சன்னு சொல்லியிருக்காரு. ஓ, பகவத்கீதால தானே சொல்லியிருக்காரு மாதாஜினா, அதுதான் கிராஜுவேஷன். ஸ்ரீமத் பாகவதம் போஸ்ட் கிராஜுவேஷன், எங்க விட்டாரோ அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. தர்ம தர்ம ஸ்வனிஷ்டிஷா தர்ம புரோச்சித கைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே கிம் வியாபரேரீஸ்வரா சத்யோ ஹிருதய வருதயத்ர கிருதிபி சுஷ்ரூஷுபிஸ்தத் சனாத். அப்படின்னா என்ன, தர்ம புரோச்சித, இது வந்து ஃபேக்கு, ஃபால்ஸ், வேஸ்ட், விட்டுருங்க. புரோச்சித கைத்தவ, இந்த கைத்தவ தர்மமான இந்த நாளையும் விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணாரு அவர். ஃபேமிலியில இருந்து டிட்டாச் ஆனாரு, கைத்தவ தர்மமான எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றாரு. ஸோ இது அவரோட ரினன்சியேஷனோட ரெண்டாவது பாயிண்ட். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பேசிக்லி பிறவி, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ரெண்டாவது அவர் விட வேண்டியது அந்த அட்டாச்மெண்ட் விட்டுட்டாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க வந்திருக்காரு. இதுதான் ரெண்டாவது பண்ணாரு. அப்போனா என்ன, இந்த வியூ எப்படி யாருல கொடுக்க முடியும்னா, இருட்டுல ஒரு டார்ச் லைட் மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் டிவோட்டி தான் அந்த இருள் சூழ்ந்த நம்ம உலகத்துல லைட் வெளிச்சத்தை கொடுக்க முடியும், ரைட். இது எப்படி வரும்னா சர்வீஸ் ஆட்டிடியூட், சேவ மனப்பான்மை இருந்தாதான் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்காங்க, நம்ம சொல்லவே வேணாம். பீஷ்மர் இருக்காரு, குந்தி ப்ரே பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜென்ம ஐஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபீர் ஏதமான மதப்புமான் நெய்வாஹத்யாபிவாத்தும் வை துவாம் அகிஞ்சன கோச்சரம், ரைட். இந்த ஆசைகள் எல்லாம், இதெல்லாம் இருந்தால் ப்ரோக்ரஸ் கஷ்டம். ஆனா இதெல்லாம் இருந்தும் ப்ரோக்ரஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னதுதான் நம்ம பரீட்சித். இப்போ பரீட்சித் வந்து இப்போ என்ன எதுல இருக்காரு அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் கேட்க போறாரு. இப்போ அவருக்கு எதுக்கோசரம்னா அவர் வந்து எப்படி கேட்டாருன்ற பாவத்துக்கு போலாம். இந்த ரெண்டு வந்துட்டாரு, வந்து அப்படியே நம்ம ஃபேமிலியை நினைக்கிறாரா இல்ல, ஃபுல்லா கிருஷ்ணர், அதுதான் ஓப்பன் ஆகுது. சுதா சொல்றாரு இல்ல, கிருஷ்ணரை பத்தின சிந்தனை, அதுல ஆழ்ந்த சிந்தனையில இருக்காரு. அவரு என்ன தெரிஞ்சிருக்காரு, டெத் இருக்குன்னு. மத்தஜி அவர் 7 நாள் இறக்க போறாங்க, நம்ம எல்லாம் எவ்வளவு வருஷம் தெரியாது. சோ அவருக்கு 7 நாள்னா நம்மளுக்கு 70 நாள் இருக்கலாம், 70 வருடம் இருக்கலாம். ஆனாலும் தெரியும் கண்டிப்பா இறப்புன்றது இருக்குன்றது தெரியும். அதனால அவர் வந்து தர்ம அர்த்த காமான்றதெல்லாம் விட்டுட்டாரு. மெயின்லி அவரோட ஆசைகளை தீர்த்துக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்களா டிவோட்டிஸ், பண்ணுவாங்க. அவங்களுக்கோசரம் பண்ணிக்க மாட்டாங்க, கிருஷ்ணருக்கோசரம் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுது, நேச்சுரலா நம்மளுக்கு கிருஷ்ணர் மேல லவ் இருக்கு, அது வெளில வருது, ரைட். அவ்வளவுதான், தவிர புதுசா இல்லை. இது எதனால அப்படின்னா, அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ்க்கு கிருஷ்ண கதைகள் கேட்கறதும் அதை பத்தி என்கொயர் பண்றதும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. இதுதான் சொன்ன கைத்தவ தர்மம் கம்ப்ளீட்டா வந்து அந்த எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்றாரு அப்படின்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ ஸ்ரீமத் பாகவதம் வந்து ஒரு பர்சன் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அதனால எவ்வளவு தத்திர லௌல்யம், தீவிர, இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். எவ்வளவு ஆர்வமா, இப்ப வந்து கேக்குறவங்க வந்து புனிதமா இருக்கணுமானா இருந்தா நல்லது, இல்லைன்னா என்ன பண்ணணும், ஆர்வமா இருக்கணும், ரைட். ஈகர்னஸ் அண்ட் சின்சியர். சின்சியர்னா நம்ம பார்த்திருக்கோம், ரெகுலரா வர்றது, இதெல்லாம் சின்சியர். நீங்க ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், ஆர்வமா இருக்கா, நீங்க ஆர்வம் இருந்தாதான் கத்துக்க முடியும், இல்லைன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு உட்கார முடியாது கிளாஸ்க்கு. அதனால ஆர்வம், இது ரெண்டு இருக்கு. சரி மாதாஜி, சூப்பர், நல்லா இருக்கு. ஆனா நான் புக் பாகவதம் எடுத்து நான் படிச்சுட்டேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே புக் பாகவதம் படிச்சோம், சாது சங்கா எடுத்து, ரைட். ஆனா புக் பாகவதம்ல நம்மளால அவ்வளவு புரிஞ்சுக்க முடியுதா, முடியுது. ஆனா நம்மளுக்கு டிவோட்டி பாகவதர் இருந்தாங்கன்னா அப்போ நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன், அக்கிஞ்சன, ரைட், புரியாததும் அச்சிந்திய, எல்லாமே தெரியாதது புரிஞ்சிக்காததான் அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. சோ படிக்கிறதுக்கு 2 வேணும், கேட்கறதுக்கு 2 வேணும். அதாவது ஆர்வமும் கேட்கணும்ன்ற ஆசையும், சின்சியாரிட்டி அண்ட் ஈகர்னஸ், தத்திர லௌல்யம். ஆனா பேசுறதுக்கு என்ன இருக்கணும்,
பேசுறவங்களுக்கு வந்து பௌதிக ஆசைகள் விட்டு கொஞ்சம் கூட இருக்க முடியாது. பௌதிக ஆசைகள் இருந்து இருக்கணும். மற்ற உங்களுக்கு இருக்கே அப்படின்னா நம்மலாம் இருக்கு. அதனாலதான் இப்போ பியோர் இது வந்து ரெண்டாவது படிக்கிறதுக்கும் இது டிசைபிள் சக்சஷன்ல வரவங்கனால நாங்க அப்படியே பேரட் மாதிரி சொல்றதால அது வரும். ஆனா பியோர் டிவோட்டி கிட்ட கேட்டா எந்த பாவத்துல இருக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் நம்ம நிறைய லெக்சர்ஸ் பிரபுபாத்தது கேட்கணும், நம்ம குரு மகாராஜ் எது கேட்கணும்னா பியோர் டிவோட்டியோட பாணி, ரைட்? அவ்வளோ சான்ஸ் வாப்பு பண்ண முடியாது சர்வீஸ் அண்ட் பண்ண முடியும், பட் அட்லீஸ்ட் கிடைக்காது. பிரபுபாத்துக்கு பண்ண முடியாது, ஆனா வாணி வந்து அப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து இன்ஜெக்ஷன் மாதிரி, இன்ஜெக்ஷன் போட்ட உடனே ஜுரம் டக்குன்னு போயிடும் இல்லையா? அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் ப்ரொஃபஷனல் ஆளுங்க கிட்ட இல்லாம இந்த மாதிரி பரம்பரையில வரவங்க கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து கேட்டாலும் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ஹையா இருக்கும். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பிறக்கணும், பிறந்து மறுபடியும் பார்க்கலாம். பிறந்தாலுக்கு அப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வரணும், அது ரெண்டாவது. அதுங்க வரதால நம்மளுக்கு பாதியில லைட் காட்டுறாங்க. லைட் காட்டினது அப்புறம் நம்மளுக்கு என்ன வருது? நம்மளுக்கு வந்து பௌதிக ஆசைகள் துறவணும்னா விடணும், மென்டலி விடணும். அஃபெக்ஷன்ல இருந்து அட்டாச்மெண்ட்ல இருந்து அஃபெக்ஷன் ஸ்டேஜ்ல தான் நம்ம போவோம். வெறும் அட்டாச்மெண்ட்லயே இருக்க மாட்டோம். இந்த ரெண்டு தெரிய வருது. இது எதனால முடியுது? நம்ம சின்சியரா கேட்கணும். கேட்கறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு. அப்போ கேட்கறது யார்கிட்டனா பௌதிக கலங்கங்கள் இல்லாத அந்த பரம்பரையில இருந்து கேட்கணும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஸோ சின்சியரா கேட்கிறாரு அவரு. ஆனா சொல்றவரும் ப்ரொஃபஷனல் 7 நாள்ல சொல்றேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. இருக்கிறதுலே பெரிய நாம அபராதம் என்ன அப்படின்னா நம்ம 7வது நாம அபராதம், ரைட்? அதாவது தப்புக்கள் வந்து நம்ம ஹோலி நேம் ஸ்ட்ரென்த்ல டு மேக் சென்ஸ் ஆன் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம் அப்படின்றது. நம்ம பாவங்கள் வந்து நம்ம ஜபம் சொல்றோம்ன்ற தைரியத்துல செய்யறதா பிக் அண்ட் நாம. அதை விட பெரிய நாம அபராதம் என்னன்னா ப்ரொஃபஷனலா, அதாவது நான் என்னோட குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணும்ன்றதால ஸ்ரீமத் பாகவத ஒரு மீன்ஸா அது மூலமா நான் சம்பாதிச்சேன்னா அது ஒரு பெரிய நாம அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்துக்கு நான் ஃபீஸ் கலெக்ட் பண்ணி என்ன கோர்ஸும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டாலோ இல்ல யாரு வேணா பௌதிகத்துல, அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதம்ல ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்க்கு யூஸ் பண்ண கூடாது. அது அவங்களுக்கு பாவம். அவங்க கிட்ட இருந்து கேட்டோம்னா நம்மளுக்கும் அது ஏறாது, அவ்வளவு புண்ணியம் வராது. பால் பியூர், ஒரு டாப் விஷம் என்ன ஆகும், அந்த மாதிரிதான். ஸோ இதுதான் ரெண்டு. ஸ்பீக்கரோட குவாலிட்டி பியூரா இருக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஆடியன்ஸோட கிளாரிட்டி, ஈகர் ஹியரிங் கோசரம், ரைட்? சப்ஜெக்ட் மேட்டர் அதை விட இம்பார்ட்டன்ட் கிருஷ்ணரா இருக்கணும். எல்லாம் சொல்லிட்டு மீனை விட்டேன்னா மாதாஜி நீங்க தான் சொன்னீங்க நாங்க 2 பேரும் பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கோம், 2 பேருமே ஆர்வம்னா இல்ல, கிருஷ்ணர் பத்தின கிருஷ்ண கதையாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே சொல்றாங்க. அதனால்தான் இந்த டாபிக் என்னன்னா பாகவத் பிரதானா அப்படின்னுவாங்க. கிருஷ்ணர் பக்த வத்சலா, ரைட்? பக்த வத்சலானா கிருஷ்ணர் வந்து பக்தர்களுக்கு எது வேணா பண்ணுவாரு, ரைட்? பக்த பிரதானானா அதாவது பக்த வத்சலானா அவர் பக்தர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார், ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ், ரைட்? அதனால அவர் வந்து தோத்து கூட போயிடுவார். அவர் பக்தரோட வார்த்தை தான் முக்கியம். பக்தர் பிராதீனா அப்படி என்னன்னா பிராதீனான்றது என்னன்னா அதை விட என்னன்னா அவரே இறங்கி கூட போய் சேவை செய்யறார், ரைட்? கிருஷ்ணருக்கு டிவோட்டி சேவை செய்யணும், டிவோட்டிஸ்க்கு கிருஷ்ணர் சேவை செய்யணும்ன்ற பாவம். இது வந்து நம்ம பாத்தீங்கன்னா ரொம்ப விரஜபாவம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தாமோதர அஷ்டகத்திலயும் பார்த்திருக்கோம். பிராதீனான்ற குவாலிட்டி ரொம்ப ஹை, அவரு அதையும் பீட் பண்றாரு அப்படின்றத. இப்போ சுஷ்ரூஷமான்றது வந்து ஆடியன்ஸோட இது, அதாவது அவ்வளோ டிவோட்டடா கேட்கணும் அப்படின்னு. இந்த 2 பாகவத் பிரதானாக்குள்ளயும் அவ்வளோ ஆடியன்ஸ் கிட்ட கேட்டா என்ன ஆகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுதான் இங்க ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா உன்னோட எனர்ஜி, துர்காமா, அந்தரங்க சக்தியான ராதாமா, இவங்கெல்லாம். இப்ப வந்து அந்தரங்க சக்தி பத்தி பேசல, பகிரங்க சக்தியான துர்கா தேவியை பத்தி பேச போறாங்க. ஏன்னா லார்ட் எனர்ஜி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு அட்வான்ஸ் பர்சனாலிட்டிஸ் சொன்னது வந்து தேவர்களுக்கும் தெரியல. இன்ஃபேக்ட் லார்ட் சிவா, லார்ட் பிரம்மாக்கே தெரியலையா அவரை பத்தி. அப்போ யாருக்கு புரியுதுன்னா டிவோட்டிஸ்க்கு புரியுது. இதுதான் ஸ்பெஷாலிட்டி, ரைட்? அவரோட பௌதிக செயல்கள் எப்படி நடக்குதுன்னா இந்த 3 மோட்ஸ் அப்பாற்பட்டவர் அவர், அதனாலதான் மேல இருக்காரு. ஆனா அந்த 3 மோட்ஸும் அவர் கீழே ரிப்போர்ட் பண்ணி பண்றது. அதனால அவர் நிர்குணானா குணங்கள் இல்லாம இல்ல, பௌதிக குணங்கள் விட்டு அப்பாற்பட்டவர் அப்படின்றதுக்கு. ஆனாலும் அவர் என்னவா எக்ஸ்பேண்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னன்றதா இப்ப இனிமே பார்க்க போலாம். இப்ப வந்து பரீட்சித் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டி. அப்படி இருக்கச்சே இருக்கிறது 7 நாள். இந்த 7 நாள்ல நம்ம என்ன பண்ணணும்? முக்கியமா ஒரு விஷயம் பண்ணணும். என்ன, நம்மளுக்கு எல்லாம் டைம் ஷார்ட் ஆச்சுன்னா நம்ம குடுன்னு ஏதாவது வேலை செஞ்சு முடிச்சிடுவோம். ஆனா இவர் வந்து அதெல்லாம் பண்ணாம இவ்வளவு டீட்டெயிலா கதை சொல்லுங்க, கிரியேஷன் நம்மளா இருந்தா சொல்லுவோம். இப்ப அதெல்லாம் முக்கியமா கிருஷ்ணரோட டைரக்டா ரஜ, ஏன்னா நம்ம எல்லாமே ராகானுக்கா பத்தி நேரா அங்க போனோம், ரஜ பிரேம பத்தி பேசு.
இதுதான் நம்ம சொல்லுவோம். ஆனா இவர் டாபிக் 1ல இருந்து கேக்குறாரு, கிருஷ்ணரை பத்தி நீ எனக்கு சொல்லு, அவர் எப்படி கிரியேட் பண்ணாரு. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி, உனக்கு 7 நாள் தான் இருக்கு, அறிவு இருக்கா, விடு, என்ன பேசிட்டு இருக்க, போற நீ 7 நாள் ஒழுங்கா நேரா ரஜபிரேமக்கு போலாமா, அதுவும் சொல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க 2 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. என்னன்னா சுகதேவ் சொல்வாரு, நீ என்னையே கேக்குறார, உனக்கு தெரியாதா, ஏன்னா ஸ்டார்ட் பண்றது என்ன, ஜென்மாதஸ்ய யதோன் வயாதி தரதச்சாத்வேக விஜ்ஞாஸ்வராத் தீனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முயந்தி யத் சூரயः தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ யத்ர சர்கோ மிருஷாம் நாம்னா ஸ்வேன சதா நிரஷ்ட குஹகம் சத்யம் பரம் தீமஹி. அப்படின்னா அந்த மாதிரி ஜென்மாதஸ்ய ஸ்டார்டிங் கிரியேஷன் எல்லாமே அதுல தானே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இப்போ எதுக்கு கேக்குறேன், நீ இவ்வளவு பேர் இருக்காங்களே, பரீட்சித் சொல்வாரு, இவ்வளவு பேர் இருக்காரு, ஆனா உன்ன மாதிரி எக்ஸால்டட் யாரும் இல்ல, நீ சொல்லு, உனக்கு தெரியாதா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஆனா எனக்கு எல்லா டாட்ஸ் கனெக்ட் பண்ணும். இப்ப நம்மளா என்ன சொன்னோம், 7 நாள்ல போற இதை கத்துக்கணும், ஆனா சுகதேவ் சொல்லல. அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பிரபுபாத், ஷீலா பிரபுபாத் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. நம்ம குடு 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 குடுன்னு அங்க போனோம்னா முடியாது. ஏன்னா அதெல்லாம் கிரேட்னஸ் ஆஃப் த லார்ட். விரஜா பாஸ்ட் டைம், விரஜாக்கு என்ட்ரி போடணும்னா கிருஷ்ணர் கிரேட் அப்படின்ற பாவத்துக்கு வரணும். இஸ் கிருஷ்ணர் கிரேட் அப்படின்னா ரஜால என்டரே பண்ண முடியாது. அதுதான் இதோட மகிமை. அதனால கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தினால கிரியேட் பண்ணதுதான் நம்ம டிபிலே இருக்கு பாருங்க, விஷ்ணு, ரைட்? சோ கிருஷ்ணரோட கிரேட்னஸ் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் கிரியேஷன்ல தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் எவ்வளவு சச்சித் சக்தி தெரிஞ்சாதான் நெக்ஸ்ட் ஆனந்தமான அந்தரங்க சக்தியான ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டும் விரஜாக்குள்ள நடக்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விச் இஸ் கால்ட் ஸ்வீட்னஸ் ஆஃப் லார்ட், ரைட்? ஆனந்தம், கிரேட்னஸ் தெரிஞ்சேன்னா அவரோட ஸ்வீட்னஸ் நம்மளுக்கு புரியாது. அதனால்தான் அவர் என்ன சொல்லியிருக்காரு பிரபுபாத்ன்றதை நம்ம பார்க்கலாமா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் விருந்தாவன், துவாரகா ரெண்டுமே வெரி ஸ்வீட். இது ஆல்ரெடி ரியலைஸ்ட் பீப்புள் இருக்காங்க. ஸ்பிரிச்சுவலி ரியலைஸ்ட் பீப்புள்னா சுகதேவ் கோஸ்வாமி, நீங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யா, இவங்க எல்லாம் ராசா டான்ஸ் எல்லாம் புரிஞ்சிக்க முடியும், நேரா அங்க போவாங்க. நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியாது, ஏன்னா நம்ம பௌதிக கண்டாமினேஷன்ல இருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து போனோம். அப்பந்தான் பாகவதமோட பாவம் நம்மளுக்கு புரியும். நேரா அங்க போக முடியாது. எப்படின்னா கிருஷ்ணரே பர்சன், ரைட்? ஃபர்ஸ்ட் சாப்டர் கால் மாதிரி. ஒருத்தங்க வீட்டுக்குள்ள வராங்க இல்ல குளிக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் கால்ல தான் நம்ம பாதாபிஷேகம் பண்ணிட்டு கூட்டிட்டு போவோம். கோயில் போனாலும் ஃபர்ஸ்ட் பாதத்தை பார்ப்போம், ரைட்? நேரா ஒருத்தங்க வராங்க அப்படின்னா, ஓகே நீங்க நான் தொப்பைய கழுவுறேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து அங்க போட மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பாகவதம் நடுவுல எடுத்து பண்ண முடியாது. அதனால ஒரு பகுதியா போனோம்னா பாதத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சாப்டர், ஃபர்ஸ்ட் கேண்டோ, இட்ஸ் கால்ட் சிஸ்டமேட்டிக் ஸ்டடி, வேர்ஸ் பை வேர்ஸ், லைன் பை லைன், கேண்டோ பை ஃபர்ஸ்ட் கேண்டோ பை கேண்டோ, சாப்டர் பை சாப்டர், வேர்ஸ் பை வேர்ஸ் அப்படின்றதா அவங்களோட ஆச்சாரியாவும் சொல்லியிருக்காரு. இதை இவங்க 2 பேரும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம் பிலாசபி அப்படின்றோமே, இது எதுக்கு கனெக்டட், நம்மளுக்கு எதுக்கு இது ஞானம் வேணுமானா, கிருஷ்ணரை பத்தின ஞானம் வேணும். எக்ஸ்டர்னல் ஒர்க் எப்படி நடக்குதுன்றது பாத்தீங்கன்னா ப்ராசஸ் ஆஃப் கிரியேஷன், பைரங்க சக்தி. இன்டர்னல் தான் பிளிஸ், ஆனந்த சக்தி, பிளஷர் பொட்டன்சி, அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்றோம். ஒரு கேண்டோலையும் பிலாசபி, பிரேயர்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அது இருந்தாதான் கிருஷ்ணரோட பொசிஷன் தெரியும், ரைட்? அதனால ஸ்ரீமத் பாகவதம் என்னன்னா, கிருஷ்ணரோட பொசிஷன் தெரிஞ்சு மூவ் ஆனாதான் கரெக்டா புரியும், ரைட்? இல்லைன்னா நம்ம சஹஜ ஆயிடுவோம். கிருஷ்ணர் ரொம்ப சீப்பா எடுத்துக்க முடியாது, கிருஷ்ணர் காஸ்ட்லி. அதனாலதான் உத்தவர் சொல்றாரு, கோபியோட பாத கமலம், அவங்க டஸ்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் வேணும் அப்படின்னு. சரி, கிருஷ்ணரோட பொசிஷன் இருக்கட்டும், பிலாசபி இப்ப நம்மளோட பொசிஷன் என்ன, நம்ம என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனா. ஓகே, அப்போ கிருஷ்ணரோட பொசிஷன் என்ன, நம்ம 2 பேருக்கும் லிங்க் என்ன? நம்ம எட்டர்னல் லிவிங் பீயிங், நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்பவுமே காலமா வந்திருக்கோம். நம்ம ஆத்மா, காலத்துல இருக்கிற எனக்கு தனி ஐடென்டிட்டி இருக்கு. அப்போ கிருஷ்ணர் இந்த எல்லா ஆத்மாக்குக்கும் அவர் தான் சீஃப் எட்டர்னல் பீயிங். அதனால நம்ம எல்லா உயிரினங்களும் எட்டர்னல், அதுக்கு சுப்ரீம் சீஃப் கிருஷ்ணர் தான். அதுதான் நித்யா நித்யானாம் சேத்தனஸ் சேத்தனாம் அன்றது ஃபர்ஸ்ட்.
இது கதா உபனிஷத்துல இருக்கு. சரி, ஓகே, அதனால என்ன, எனக்கு தான் வேண்டாம், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், அவர் சீஃப் இல்ல, நான் வந்துட்டேன், நோ ப்ராப்ளம். அப்போ என்னன்னா இங்க எல்லாரையும் இன்னொரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏகோ பகுநாம் யோ விதாதி காமான், அதாவது கிருஷ்ணர் தான் மெயின்டைன் பண்றாரு இவங்க எல்லாரையும். சும்மா நான் தான் லீடர் சொல்லிட்டு இல்ல, அவர் அங்க மெயின்டைன் பண்றதும் அவர் தான், இங்க மெயின்டைன் பண்றதும் அவர் தான். சோ அவர் தான் என்னன்னா எல்லா இண்டிவிஜுவல்ஸும் ஏகோ பகுனான், நிறைய பேரை ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் தான் பண்றாரு. யாரு அப்படின்னா அவரு கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்போ நெக்ஸ்ட் வருவோம். அப்போ யார மெயின்டைன் பண்றாரு? பௌதிகத்துல இருக்கிறவங்களா? ஆமா. அப்போ தெய்வீகத்துல அதையும் அவர் தான் மெயின்டைன் பண்றாரு, ரைட்? ஆனா டிஃபரன்ஸ், அங்க அவர் டைரக்டா மெயின்டைன் பண்றாரு, இங்க அவர் என்ன அவரோட எனர்ஜி மூலமா, ரைட்? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடாக் சக்தி அப்படின்ற டிஃப்ரெண்ட் சக்திகள் மூலமா அவர் மெயின்டைன் பண்றாரு. இதுதான் விஷயம். நம்ம தடாக்ஷ சக்தியில வருவோம், ரைட்? இப்போ தடாக்ஷ சக்தியில வர சிலர் இருப்பாங்க, அதாவது மார்ஜினல் எனர்ஜி இருக்கிறவங்களுக்கும் பவர் கொடுப்பாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. ஏன்னா அவரும் ஒரு லிவிங் என்டிட்டி. ஆனா நம்மள மாதிரி இல்ல, ஆண்டவன் கிருஷ்ணரோட 78% ஸ்கோர் வாங்கியிருக்காரு. அவ்வளவு குணங்கள் அவருக்கு இருக்கு, ரைட்? அவ்வளவு குணங்கள் இருக்கிற பிரம்மா, மரிச்சி, இவங்களும் தடாக்ஷ சக்தி தான். ஆனா தேவர்கள்னு எதுக்கு சொல்றோம்னா இந்த பௌதிகத்தை மெயின்டைன் பண்றதுக்கு. அதனாலதான் தேனே பிரம்ம இருதாயே, இதுக்கு கனெக்ஷன் வரலாம். இது எப்படி அப்படின்னு நீங்க சொல்வீங்க. இது எப்படி கிரியேட் பண்றாங்கன்ற இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் அப்புறம் வரேன், அது கொஞ்சம் பிலாசபி ஜாஸ்தி ஆயிடும். சோ இப்ப என்னன்னா இந்த அவரோட செயல்கள் நம்மள விடுங்க, ஐயோ தலைக்கு மேல போகுதுன்னா அது தலைக்கு மேலதான் எல்லாருக்குமே போகுது. அதனாலதான் பரம்பரை சிஸ்டம்ல. அதனால இப்ப பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் எல்லாம் மூன் போறேன், சன் போறேன்னு, சன்னு மூன்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. எது யாரோட சன் தான் பிகெஸ்ட் பிளானட்வாங்க, பட் நம்ம சாஸ்திரப்படி மூன் தான் பிகெஸ்ட் பிளானட் எழுதிருக்கு. என்ன மாதாஜினா, நிறைய வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பூமி உருண்டை இல்லை, உருண்டை சொன்னவனே கொன்னுட்டாங்க, இப்போ உருண்டைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம வேதங்கள் எப்பமோ என்னமோ நிறைய எழுதியிருக்கு இல்லையா? அதனால இப்போ நடக்கிறத வச்சு நம்ம உண்மையை நினைப்போம், இதுக்கு அப்புறம் நடக்கிறது தான் நம்மளுக்கு தெரியுமோ இல்லையோ, நம்ம அது வரைக்கும் இருக்கக்கூடாது, கிருஷ்ணலோகத்துக்கு போய் அங்க இருந்து பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு என்னன்னா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பௌதிக உலகத்துக்கு போய் மூணை போய் ரீச் பண்ணணும்னு. 2 கான்ட்ரவர்சி. ரீச் பண்ணது பிரபுபாத் சேலஞ்ச் பண்றாரு, இது ராகு கேத்து தான். சரி நீங்க தப்பா சொல்றீங்க, பௌதிகவாதிகள் சொல்லுவாங்க மவுன் தானாலும் சரி, மூன் போய் ரீச் பண்ணி என்ன பாத்தீங்க? மூன் போய் ரீச் பண்ணி கல்லு மண்ணு இதுதான் பாத்தீங்க. அப்படின்னா என்ன, அந்த உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாதான் விபூதி பின்னம். விபூதி பின்னம்னா ஸ்பெசிபிக் பவர்ஸ், ரைட்? எதுக்கோசரம்னா வெரைட்டி ஸ்பெசிபிக் பவர்ஸ்னு பிரம்ம சமிதால இருக்கு. ஒரு உடம்புக்கு ஒரு இடத்துல இருக்கிற சக்தி இருக்கு. சின்னதா சொல்லணும்னா பௌதிக உலகமான எர்த்ல நான் இங்க இருக்கேன், ஸ்விம்மிங் பூல்ல இருப்பேன் எவ்வளவு நேரம்? 1 மணி நேரம். ஆனா தண்ணிக்குள்ள ஒரு 20 நிமிஷம் முடியாது, 20 செகண்ட் நொடிகள் தான் இருக்க முடியும், ரைட்? ஆனா மீன் பர்மனண்டா அங்கதான் இருக்கு. பௌதிகத்திலேயே 2 கேட்டகரி, வெளியில இருக்கேன், தண்ணிக்குள்ள இருக்கிற மீனால வெளியில வந்தா சுவாசிக்க முடியாது, நான் உள்ள போனா சுவாசிக்க முடியாது. அதே மாதிரி சூரியன் கிட்ட போனா நான் எரிஞ்சிடுவேன். ஆனா சூரியனும் ஒரு பிளானட், அங்க போறதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு இருக்கும். அதனால வெரைட்டி விபூதி பின்னங்கள் கிரியேட் பண்ணியிருக்காரு. சோ எப்படி கிரியேட் பண்றாருன்றதுக்கு வரலாம். இப்போ உடம்பு நமக்கு நல்லாவே தெரியும். என்னாலன்னா நம்ம எலிமெண்ட்ஸ், நம்ம 24 எலிமெண்ட்ஸ், சிலர்ல 16 எலிமெண்ட்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பௌதிக உடம்பில் செய்யப்பட்டிருக்கு, இந்த பௌதிக கெப்பாசிட்டிக்கு இங்க இருக்கிறதுக்கு. அங்க அதே காம்பினேஷன் வேற மாதிரி இருந்து அதுல பண்ணியிருப்பாரு அப்படின்றது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க சாஸ்திரங்கள்ல. இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்? மூணுக்கு போனா அங்க ஒரு எங்க வேற பிளானட்ல இருந்து வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ இப்போ நம்ம என்ன வேணும்? இப்போ பாகவதம் இவ்வளவு சொல்றீங்களே, என்ன வேணும் அப்படின்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கேட்கிற மனப்பான்மை வேணும். சவை பும்சான் பரோதர்மோ யதோ பக்தி ரதோக்ஷஜா அவைத்திக்கு அப்ரத்தியதான்னு சொல்லுவோம். ஏ ஆத்மா சுப்ரசித்தி, அந்த ஆத்மா தான் சந்தோஷப்படும். அதாவது அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட், ரைட்? அண்ட் நம்ம அனுகூலேன அப்படின்னு பார்த்திருக்கோம். அதாவது ஃபேவரபிள் மென்டாலிட்டி இருக்கும், பாசிட்டிவா இருக்கணும், அன்இன்டரப்டடா பக்தி பண்ணணும், எந்த மோட்டிவேஷனும் அன்ரிசர்வ்னா எந்த மோட்டிவேஷனும் இருக்கக்கூடாது. அதுதான் பாசிட்டிவ் இன்டென்ஷன், பாசிட்டிவ் என்லைட்டன்மெண்ட் அதனால வரும், ரைட்?
இப்போ கிருஷ்ணர் கிரேட்டா, அவரோட டிவோட்டி கிரேட்டானா, நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன். கிருஷ்ணர் அவரோட டிவோட்டிஸை கிரேட் ஆக்கணும்ன்றதாலதான் ராமரால கிராஸ் பண்ண முடியல. அவருக்கு வந்து முடியலன்னு இல்லை, அவர் வந்து கிராஸ் பண்ணவே ட்ரை பண்ணல. அவர் வந்து பிரிட்ஜ் போட்டிருக்காரு. அந்த பிரிட்ஜ் எப்படி வெயிட்லெஸ் இருக்கு அப்படின்னா, அந்த வெயிட்லெஸ்னஸும் கிருஷ்ணரோட மகிமை தான். ஆனா அவரும் பிரிட்ஜ் போட்டு கிராஸ் பண்றாரு, ரைட்? ஆண்டவனோட அந்த எப்படி மாதாஜி இப்போ ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிட்டாங்க அது வந்து வெயிட்டே இல்ல, தனுஷ்கோடியில இப்ப இருக்கு, ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு ராமேஸ்வரம் கிட்ட அப்படின்னு. அந்த தனுஷ்கோடியில இருக்கிற அந்த பிரிட்ஜ் பாலம் வந்து வெயிட் இல்லாம அப்படின்றது கிரியேட் பண்ணது கூட கிருஷ்ணர் தான்ன்றது தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து பாலம் போட்டுதான் கிராஸ் பண்ணணும், ஆனா ஹனுமான் நேரா குதிச்சுட்டாரு. ஏன்? அவரோட கெப்பாசிட்டி. டிவோட்டி இன்னும் கிரேட்டா காட்டணும்னு நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அம்பரீஷ் மகாராஜ் எல்லாருக்குமே தெரியும், என்னால காக்க முடியாது, அம்பரீஷால தான் காக்க முடியும்னு துர்வாச முனியையே அமிச்சாரு. சோ அது ரொம்ப அதை பார்த்திருக்கோம், ரைட்? அதே மாதிரி டிவோட்டிஸ் 6 கோஸ்வாமி பியோர் டிவோட்டிஸ்க்கெல்லாம் தீரா அதீரா, டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ் டீமன்ஸ்க்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இல்லை, ஒன்னா பார்ப்பாங்க. அதான் நம்ம 12th சாப்டர்ல கிருஷ்ணருக்கு அதனால தான் அவங்களை ரொம்ப பிடிக்குது, ரைட்? கிருஷ்ணரை வந்து நிறைய டிவோட்டிஸ் பயந்தாங்க, அட்டாக் பண்றாங்களேன்னு. அவர் டீமன்ஸ்க்கு ஆனா 2 பேருக்குமே சுப்ரீம் டெஸ்டினேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து பிரபுபாத் பாத்தீங்கன்னா சைத்தன்யா சொல்லியிருக்காரு, அவர் வந்து சேனாதிபதி பக்தர்னு. அவர் வந்து கிராஸ் பண்ணல ஓஷன், அதாவது இந்தியாக்குள்ளதான் சாதனை செஞ்சாரு, நம்ம ப்ரீச்சிங்கும் பண்ணாரு. ஆனா என்னோட சேனாதிபதி பக்தர் என்ற பிரபுபாத் வெளில போய் பண்ணார் ப்ரீச்சிங், ரைட்? கடல் கடந்து போனாரு. அதே மாதிரி சைத்தன்யா கிட்ட வந்து சொல்றாராம் பிரத்யும்னா மிஸ்ரா, எனக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி சொல்லணும்னா எனக்கு தெரியாது, இந்த ராமானந்த ராய் கிட்ட என் பேர் சொல்லி கேட்டுக்கோன்னு. 2 விஷயம். அப்பனா டிவோட்டியை அப்ரிஷியேட் பண்றாரு. ஏன் பேர் சொல்லியனா கிருஷ்ணரை சொன்னாதான் நம்மளுக்கு கிருஷ்ண கதைகளும் அந்த பாவத்தையும் குறிக்கிறாருன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ டிவோட்டி வந்து கிருஷ்ணர் சொல்ற டைரக்ஷன்ல தான் பண்ணணும், அதுதான் முக்கியம், ரைட்? அவர் வந்து அதான் சொன்ன, செய்யாம இருக்கலாமா வேலை, இல்ல செய்யணும். ஆனா எப்படி செய்யணும்னா, எந்த டிவோட்டி சொல்றாங்களோ நம்ம யார் சொன்னாலும் கேட்கலாமானா இல்ல, சீனியர் டிவோட்டிஸ் ஏன் ஃபாலோ பண்றோம்னா அவங்க ரொம்ப பிரியம் அப்படின்னு. இப்போ லார்ட் வந்து யாரா இருந்தாலும் அந்த டிவோட்டி வந்து லிபரேட்டர் அப்படின்றாங்க. யாருன்னா பாத்தீங்கன்னா இப்போ வந்து யானையை லிபரேட் பண்ணாரு, அதையும் லிபரேட் பண்ணாரு, நாயையும் லிபரேட் பண்றாரு சைத்தன்யா. அப்படியா மாதாஜினா? ஆமா. ஒரு நாய் வந்து டிராவல் பண்ணிட்டே வந்துச்சான் தீர்த்த யாத்திரா போறச்சே, சிவானந்தாவோட. அவர் தான் டிராவல் கைடு வச்சுக்கோங்க. கடைசியில் தொலைஞ்சு போச்சு அந்த நாயின்னு சொல்லிட்டு அவ்வளவு வருத்தப்படுவார் சிவானந்தா. அப்புறம் இந்த நாய், குட்டி நாய் வந்து சைத்தன்யா வந்து என்ன பண்ணுவாரு, அவர் சாப்பிட்டுட்டு இருக்கச்சே அவர் வந்து என்ன கொடுக்குறாரு, அந்த கோகனட், ரைட்? அந்த கோகனட் என்ன சொல்வீங்க, சொல்றேன், கோகனட் கொடுப்பாரு. ஓகே, நம்ம இளநீர் சொல்லுவோம் இல்லையா, இளநீர் உள்ள இருக்குமே, அது வழுக்கையை கொடுப்பாரு. அதை எடுத்துட்டு ஹரே கிருஷ்ணான்னு நாயும் சொல்லிச்சு. அந்த நாய் சொன்ன ஹரே கிருஷ்ணா நம்ம ஆச்சாரியாக்கள் சொல்லியிருக்காரு, அதை பார்த்து எல்லாருமே லிட்டரலி அந்த நாய்க்கே நமஸ்காரம் வச்சாரா சிவானந்தா. அப்பனா நினைச்சு பார்க்கலாம் எவ்வளவு டிவோட்டடா அவர் இருப்பாரு. நாய் ஹரே கிருஷ்ணா சொன்னாலே மோட்சம் வந்துச்சுன்னா அப்ப நம்ம எல்லாம் சின்சியரா சொன்னோம்னா நம்மளுக்கும் கிடைக்கும். அதனாலதான் டிவோட்டி அசோசியேஷன் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அண்ட் நம்ம பார்த்தோம்னா குயின் கிந்தி அதுதான் சொல்றாங்க. நான் எப்படி புரிஞ்சுப்பேன், முயந்தி ரொம்ப கன்ஃபியூஸ்டு, ரொம்ப பரமஹம்சாக்கே புரியாது. நான் ஆர்டினரி ஸ்ரீ எனக்கு எப்படி புரியும்னா, கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு ஸ்ரீ வைஷ்ணா எதுவா இருந்தாலும் நான் உன்னை லிபரேட் பண்ணுவேன், நீ என்னை வந்து பாரு, அதுதான் உனக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதெல்லாம் கேட்டு வந்து என்னன்னா, டிவோட்டிஸ்க்கு அவர் கான்ஸ்டன்ட் கம்பேனியன். மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாலாம் இல்ல, அவர் வந்து என்ன ஆறாரு அப்படின்னா, அவர் வந்து 200 ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணாவா இருக்காரு. அடிக்கடி சொல்லுவோம்ல, மை கட் டோல் மீ. மை கட்ன்றது என்ன, மை கிருஷ்ணா இந்த ஹார்ட் டோல் மீ, இதுதான் உண்மை. அது என்னன்றதால எல்லாமே நான் சொல்லிக்கிறோமே தவிர கிருஷ்ணர் என்கிட்ட சொல்றாருன்றதுதான் உண்மை. எல்லா இடத்துலயும் அவர் வந்து கம்பேனியனா இருக்காருன்றது திரௌபதி விஷயத்துல பாத்தோம். சேலை இல்ல, துர்வாச முனி சாப்பாட்டுக்கு வரச்சே கூட சொல்லணும், ரைட்? சோ அது பார்த்திருக்கோம். அதனால நம்ம வந்து கிருஷ்ணர் நம்ம பியூர் ஆகணும்னா, இது கிருஷ்ணர் கோசரம் இல்லை, நம்ம கோசரம். நம்ம வந்து கிருஷ்ணரை போய் அடையணும்னா என்ன ஆகும், டிவோஷனல் சர்வீஸ் தான் பண்ண முடியும். அதுவும் ஹம்புலா தத்விதி பிரணிபிராத்தேன பிரணிபிரஷ்னேன சேவையே உபதிருஷ்டந்தே தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷினக அப்படின்னு அந்த டிவோட்டி கிட்ட ஹம்புலா கேட்டு நம்ம சரண்டர் அடையணும். அப்பதான் நம்ம ஹையஸ்ட் கோல் அடிக்க முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா, டிவோட்டிஸ் இருக்கிற இடம் தான். நிறைய பேர் சொல்லுவோம், நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொன்னீங்க பிறவி நல்லா இருக்கணும்னு. ஆனா பிறவி நல்லா அசுர பிறவியில் இருந்தாலும் என்ன ஆகுது, நம்ம பிரஹலாத் வந்து ரீச் பண்றாரு. அதனாலதான் நம்ம நரசிம்ம சதுர்தசியும் செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா நம்ம பிரஹலாத குளோரிஃபை பண்றோம். அதனால அது ஒண்ணு. அதே மாதிரி அசுரர்களோட இருந்தாலும் விதுரர் எந்த விதமான கண்டாமினேஷனும் இல்லாம இருக்காரு. அதுதான் பியூட்டி ஆஃப் த பியூர் டிவோட்டி.
சேம் வித் அக்ரூரர், ரைட்? அவரும் வந்து எந்த விதமான கண்டாமினேஷனும் இல்லாம இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். சோ நிறைய கர்ம காண்டா அதை விட கொஞ்சோண்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா கூட எக்ஸலண்ட். அதனாலதான் பகவத்கீதால சொல்லியிருக்காங்க, வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு செய்வ தானேஷு யத் புண்ணிய பிரலம் பிரதிஷ்டா அதேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாதிம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்மளோட சக்சஸ் வந்து கிருஷ்ணரை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும், பாஸ் இம்ப்ரெஸ் பண்ணா ப்ரொமோஷன் கிடைக்குமோ இல்லையோ தெரியல, கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணா கண்டிப்பா நம்மளுக்கு கோலோகத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும். என்ன மாதாஜி இம்ப்ரெஸ் சொல்றீங்களே அப்படின்னா, ஃபேக்கா பண்ணாலும் கிருஷ்ணர் ஃபேவரட். ஏன்னா ஃபேக்கா பண்ணாலும் அவர் கோசம் தானே பண்றோம். அதனால எது பண்ணாலும் அவருக்கு ஃபேக்கனா உலகத்தை ஏமாத்துறதுக்கு சொல்லல. கிருஷ்ணா எனக்கு மனசால உனக்கு அழுக வரல, ஆனா நான் அழணும், அதனால நான் அழுறேன் அப்படின்னாலும் ஃபேக் தான். ஆனா அதுவும் வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் அப்படின்றது தெரியும். ஸோ கிருஷ்ணர் வந்து வில் பி வெரி வெரி ப்ளீஸ் வித் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் இம்ப்ரெஷன். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ரியல் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது யாருன்னா விஷ்ணு கிருஷ்ணா. இவரை பத்தி நினைக்கிறது தான், ரைட்? சோ இத பத்தி நினைக்கணும்னா நம்ம ஷெல்டர் ஆஃப் டிவோட்டி எடுத்தோம்னா, குட்டி பையனான துருவாவும் லிபரேட் ஆறாரு. அசுரர் குலத்தில் இருக்கிற, அசுரர்ன்றதை விட தமஸ் குணத்தில் இருக்கிற பிரிகாரியும் லிபரேட் ஆறாரு. அசுர குலத்தில் பிறந்த பிரகலாதும் லிபரேட் ஆறாங்க அப்படின்றது தெரியும். அப்பனா என்ன கிடைக்கும் அப்படின்னா, பக்தர்களுக்கு என்ன வேணும்? ஷாலோக்ய சாஷி சாமிப்ய சாரூப்யமேகத்வம் அபியுதா தியாமானான கிருண்ணந்தி வினாமத் சேவானாம் ஜனாஹ. தியாமானா நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த 5 லிபரேஷன் எனக்கு வேணவே வேணாம், எனக்கு உன் சேவை இருக்கான்னு டிவோட்டி. ஆனா எனக்கு லிபரேஷன் வேணும்னா அதுவும் கொடுப்பாரு. அதனாலதான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, சகாம கர்வ எதுவா இருந்தாலும் அகாம கர்வ காமேவோ மோக்ஷ காமா உதாரதி. சோ அகாம சர்வ காமா, அகாமனா எந்த ஆசையும் இல்லாம, சர்வ காமா இருந்தாலும், அகாம ஆசைகள் காம இல்ல, சர்வ அகாம சர்வ காமேபியோ மோக்ஷ காமா உதாரதி தீவிரேத பக்தி யோகேன ஏதாம் யஜதே பராம். சோ தீவிர பக்தி இருந்துச்சுன்னா எதுவா இருந்தாலும் அவர் சாங்ஷன் பண்ணிடுவாரு. லிபரேஷனா இருந்தாலும் கொடுப்பாரு. ஆனா பியோர் டிவோட்டிக்கு அது வேணாம், ரைட்? அவர் வந்து டிசைர்லெஸ், டிசையரே இருக்காது. டிசையர் கூட இருக்காதான். அதுதான் கிரேட். லக்ஷ்மி வேணும் லக்ஷ்மி வேணும்னு போறவங்க எல்லாருமே பாத்துக்கோங்க. லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க, யாரா இருந்தாலும் என்னோட மகா புருஷாவை ஆராதனை பண்றவங்க தான் நான் இருப்பேன், ஏன்னா அவரோட மனசுல தானே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ லக்ஷ்மி வேணும்னு ஆசைப்படுறவங்க டக்குன்னு பாருக்கணும். கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா லக்ஷ்மி தானா வந்துடும், ரைட்? அதனாலதான் நீ யாருக்குமே சேவை செய்ய மாட்டேன், யாருக்குமே ஃபேவர் பண்ண மாட்டேன், கிருஷ்ணருக்கு பாத சேவனம், ரைட்? அவர் மேல நம்பிக்கை வச்சு சரணம் அடைஞ்சா, அப்போ மெடிடேட் பண்ணா என்ன ஆகும்னு நம்ம பாக்குறோம், ரைட்? பாருங்க, கிருஷ்ணருக்கு ஒரு பழம் கொடுத்தா எவ்வளவு நகை கொடுக்குறாரு, அவ்வளோ லெவலுக்கு. அதுக்கோசரம் நம்ம பிரைட் பண்ணோம்னு சொல்ல, அவரோட மோட்டிவ் சொல்றேன். துருவா இன்னொரு எக்ஸாம்பிள், ரைட்? இந்த மாதிரி சில எக்ஸாம்பிள் இல்ல, பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். கங்கையோட புனிதம் நம்ம பார்த்திருக்கோம். அது எப்படி ஃப்ளோ ஆகுதோ அதே மாதிரி சைத்தன்யா சொல்லியிருக்காரு, கங்கை தண்ணி மாதிரி உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே என் வாயில வரணும், ஏன்னா அவ்வளவு புண்ணியம் வரல, அது வரணும். இதுல இருந்து என்ன தெரியுது, எல்லாருமே வந்து டிவோட்டிஸ் யாருமே நான் சொல்லி கொடுக்குறேன்ற பாவம் இல்ல, கிருஷ்ணர் அருளால நான் செய்யறேன்ற பாவம் எடுக்கிறாங்க. எத் கரோஷிய தஷ்னாசி எத் ஜோசி ததாசி எத் தபஸ்யசி கவுந்தேயா தத் குருஷ்வம் அதர்ப்பணம். எது பண்ணாலும் நான் ஆண்டவனுக்கோசரம் பண்றேன்றச்சே, நான் சொல்லி கொடுக்கறதும் உனக்கோசரம் தான் பண்றேன் அப்படின்ற பாவத்துலதான் சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாரு. ஜஸ்ட் ரிமெம்பரிங் பண்றது வந்து எவ்வளவு அஷ்டாங்க யோகா கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க. அதாவது நம்ம பார்த்திருக்கோம், அஷ்டாங்கனாலே 8 யமா நியமா, ரைட்? பிராணயாமா பிரத்யாகாரா சொல்லவே வேணாம், அதுவே கஷ்டமா இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, தாரணா தியானா, ரைட்? அதுக்கப்புறமாதான் சமாதின்ற ஸ்டேஜை ரீச் பண்ண போறோம். ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றதுக்கு வந்து சும்மா கிருஷ்ணரை பத்தி நினைச்சாலே, அவர் பாதத்தை பத்தி நினைச்சாலே இட் இஸ் கால்ட் பக்தி யோகா. இதனால பண்றது சும்மா பக்தி பண்ணி அச்சீவ் பண்ணிடலான்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ இத நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இதை வச்சு பார்த்தா, இப்ப வந்து மெயினுக்கு வரும் பாருங்க. இப்ப மெயின் என்ன அப்படின்னா, எப்படி கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா கதைகள் வரப்போகுது. இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, சும்மா நம்ம வந்து பிகினிங் ஆஃப் த கிரியேஷன் அவரோட இதயத்துல போய் அவர் நாலேஜ் கொடுத்து கிரியேட் பண்றாரு, செகண்டரி கிரியேஷன். ஏன்னா அவர் கேட்கிறாரு பிரைமரி கிரியேஷன் எப்படின்னா, அவர் சொல்லாரு 3 ஃபார்ம்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து புருஷாவதாரம் எடுக்கிறாரு,
காரணோதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, ஷீரோதக சாய் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு புருஷாவதாரம் எடுக்கிறாரு. அதுக்கு அடுத்தது என்ன எடுக்கிறாரு அப்படின்னு இருந்தீங்கன்னா குணாவதாரம், பிரைமரி கிரியேஷன், ரைட்? அதை வச்சுதான் பிரைமரி கிரியேஷனான அண்டங்கள் மகாவிஷ்ணுல இருந்து பண்றாரு. ஒவ்வொரு அண்டங்களுக்கும் உள்ளேயும் கர்ப்போதக சாய் விஷ்ணுவா போய் செயல்படுத்துறாரு. ஒவ்வொரு அணுக்களுக்கு உள்ளேயும் ஷீரோதக சாய் விஷ்ணுவா போறாரு. ஓகே, அப்ப எப்படி செயலை நடத்துறாரு அப்படின்னா குணாவதாரங்கள். நம்ம எல்லாம் குணாவசியம் இருக்கிறதால குணாவதாரமா இருந்து அவர் சுத்த சத்வா பிளாட்ஃபார்ம்ல இருந்தாலும் நம்மள மெயின்டைன் பண்றதுக்கோசரம் சத்வ பிளாட்ஃபார்மில் விஷ்ணு அவர் சத்வ பிளாட்ஃபார்ம்ல இல்ல, அந்த மோட மெயின்டைன் பண்றாரு. பிரம்மா கிரியேட் பண்றது ரஜோகுணத்திலும், அவர் சிவன் தமோகுணம். இதுக்கு அர்த்தம் இவங்க எல்லாம் அந்த மோட்ஸ்ல இருக்காங்கன்னு இல்ல, அப்பாற்பட்டவங்க. அண்ட் விஷ்ணு சுத்த சத்மா பிளாட்ஃபார்ம், அதனால்தான் நிர்குணா அப்படின்றத பார்த்தோம். இப்போ இவங்க எல்லாம் எப்படி தேனே பிரம்ம இதயே அப்படின்னா, நான் சொன்னேன் இவர் ஜீவா தடாட்ச சக்தியில வராரு. அப்போ அவரால் எப்படி செகண்டரி கிரியேஷன் விசர்கா பண்ண முடியுதுன்னா கிருஷ்ணர் அந்த பவர் கொடுத்தாதான் முடியும். அதுதான் கொடுக்குறாரு. துருவா தலையில அவர் கான்சல் வச்ச உடனே அவர் வாயில இருந்து ஸ்லோகங்கள் வந்தா மாதிரி பிரம்மாவை கிட்ட போய் ஷேக்கன் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஷேக்கன் அதான் நீங்க கேட்டீங்கல்ல, ஹேண்ட் ஷேக்கன் யூஎஸ்ல இருக்கான். ஃபர்ஸ்ட் ஷேக்கன் கிருஷ்ணர் தான் கொடுக்குறாரு பிரம்மாக்கு. ஓகே, அந்த ஷேக்கன்ல தான் இந்த தேனே பிரம்ம ஹிருதய ஹார்ட்ல போய் ஃபுல் வேதங்கள் அவருக்கு வந்துச்சு எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு. சோ டிபெண்ட் ஆகலாமா அப்படின்னா பாகவத ஸ்பீக்கர் ப்ரீவியஸ் ஆச்சாரியா, இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா பேசுறோம் யாரை வச்சு, ப்ரீவியஸ் ஆச்சாரியா வச்சு பேசுறோம் அப்படின்னு. அதனால சுத கோஸ்வாமி அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரான சுகதேவுக்கு நிறைய ப்ரீவியஸ் கொடுப்பாரு பிகினிங்லயே, அதை வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. அப்படிதான் நம்ம அதனால நம்ம ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ன்னு சொல்லிட்டு குரு வந்தனை எல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னு. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி பாத்தீங்கன்னா ஃபுல்லி பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேலதான் இருக்காரு. கிருஷ்ணர் மேல ஃபுல்லா அவர் என்ன பண்றாரு, அவர் கும்பிடுறதே என்ன, அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சுகதேவ் சொல்றாரு, அவர் பெருமைப்படல நான் சொல்றேன்னு இல்ல, அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணரோட ஆசைக்கு யதாதிதாம் யதாமதிய, மனசு எவ்வளவு இருக்கோ அந்த லெவலுக்கு தான் நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுதா சொல்றாரு. அதுக்கு முன்னாடி சுகாவும் அதே பாவத்தை எடுத்துதான் அவரு சொல்றாரு. சோ நிமித்த மாத்தமே, அதாவது நான் ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் டு ஸ்பீக் அப்படின்னு சொல்லி அவரு ஃபீல் பண்ணணும் டிவோட்டி. நான் பேசுறேன்ற அகங்காரம் இல்லாம பரம்பரை எனக்கு அந்த பாவத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த பிரேயர்ஸ் முடியுது. ஸோ பேசிக்லி வெரி கிளியர்லி அவர் எதனால என்ன எல்லாம் கிடக்குது அப்படின்னு ஒரு சமரி கொடுத்தோம்னா, அவர் நான் சொன்னேன் இந்த மாதிரி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா கிரியேஷன் 2 வேணும். அதாவது பிறப்பு வேணும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வேணும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட குவாலிட்டி என்ன வேணும், பியூரா இருக்கணும். அப்போ டிவோட்டியோட குவாலிட்டி என்ன இருக்கணும், தத்ர லவ்லியம், ஆசையோட இருக்கணும், ஈகர்னஸ் டு ஹியர்ல இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இதெல்லாம் இருந்தா போருமானா எஸ், ஹியரிங் அதுதான் மோஸ்ட். ஸ்ரவணம் ஒன்லி இருந்தா போறோம். எது வேணா கேட்கலாமா, இல்ல கிருஷ்ண கதை கேட்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். யார்கிட்ட இருந்து கேட்கணும் பார்த்துட்டோம், பாகவத பிரதானா அண்ட் சுஷ்ருமா நம்ம ஆசையோட கேட்கணும். ஓகே, இதெல்லாம் எனக்கு ஓகே. அப்போ இதனால எனக்கு என்ன ஆகும், தேகாத்மா புத்தி, அதாவது என்னோட அட்டாச்மெண்ட் ஃபார் பர்சனலி பாடி கவரிங், அதாவது உடம்பு சம்பத்திலிருந்து போகும். ரினன்சே தர்மார்த்த காமான்றதை விட்டு மோட்சத்தை போய் சேருவேன், அம்பலா கேட்கணும். இதெல்லாம் சொல்றோம் கரெக்டா. அதனால என்ன, நம்ம நம்மளோட ரிலேஷன்ஷிப் வித் காட் நித்யா நித்தனாம் சேத்தனம் டாப் மோஸ்ட் லிவிங் பீயிங்ன்றத நான் உணர்றேன். அதுக்கப்புறம் ஏகோ பகுனாம் அப்படின்னா என்ன, ஏகோ பகுநாமனா அவர் தான் மெயின்டைன் பண்றாரு. சிங்கிள் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எடுத்தா எல்லாவற்றையும் மெயின்டைன் பண்றாரு. டைரக்டா ஸ்பிரிச்சுவல் வழியும், இன்டைரக்டா எக்ஸ்டர்னல் எனர்ஜி அந்தரங்க சக்தினால பௌதிகத்தையும் மெயின்டைன் பண்றாரு. அப்படியா அப்படின்னு பரீட்சித் கேட்கிறாரு. ஏன் கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, அவர் இந்த யூனிவர்ஸை எப்படி கிரியேட் பண்றாரு, அவர் எனர்ஜியோல பிரைமரி கிரியேஷன் எப்படி பண்றாரு அண்ட் செகண்டரி கிரியேஷன், அதாவது பிரைமரி கிரியேஷன் அவரோட மாயா சக்திகள் எப்படி பண்றது, எல்லாமே அந்த தடாட்ச சக்தி தேவர்களை வச்சு எப்படி பிரஜாபதிகளை வச்சு எப்படி பண்றாருன்றதெல்லாம் கேட்கிறாரு. எப்படி இவதால பண்ண முடியுதுன்னா, அவர் சேஸ் டிவோட்டி சத்தீம் அப்படின்னு சொல்றாங்க, ரைட்? எக்ஸிஸ்டிங் அண்ட் சத்தீம் தான் சேஸ்ட் அப்படின்னு. சோ இது ரொம்ப முக்கியம். தீவிர பக்தி அண்ட் ஹியரிங் அவருக்கு இருக்கிறதால அவர் அந்த லெவலுக்கு போறாரு. அதனாலதான் அவர் மகாபாகவதா இன்னொரு மகாபாகவதான சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்கிறாரு. அதான் சுகதேவ் சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணருக்கு பிரேயர்ஸ் கும்பிட்டுட்டு தான் அவர் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஏன்னா வெரி கிளியர்லி எல்லாருக்குமே தெரியும், ஸ்பெஷலி என்னது டிவோட்டீஸ்க்கு நல்லாவே தெரியும், அதாவது பியூர் டிவோட்டீஸ்க்கு தெரியும், இதெல்லாம் தான் முக்கியமான ஒரு நான் ரீச் பண்ணணும்னா இதெல்லாம் வேணும் அப்படின்றதால. அதனால அவர் என்ன குவெஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி சுகதேவ் என்னன்னு கும்பிடுறாரு, சும்மா இது இல்ல. நான் அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் கிருஷ்ண மாஸ்டர் ஆஃப் ரிஷிகேஷா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறாரு. அப்புறம் கிருஷ்ணர் எப்படி இந்த 3 மோட்ஸ், ரைட்? இந்த
எல்லாருக்குள்ள பரமாத்மனா இருக்காரு, ரைட்? இன்கன்சீவபிள், அதாவது யாருமே அன்மேனிஃபெஸ்டட், இன்கன்சீவபிள், அச்சிந்த புரிஞ்சிக்கல லெவலுக்கு அவர் இருக்காரு. அந்த 3 மோட்ஸ் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரரா எப்படி ஃபார்ம்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு அவர் எல்லாருக்குமே டிவோட்டிஸ்க்கும் கொடுக்குறாரு, நான் டிவோட்டிஸையும் அவங்களோட கெட்ட புத்தியை அழிக்கிறாரு. அண்ட் யாருக்கு என்ன ஆசையோ, எனக்கு இது வேணும்னா அது கொடுக்குறாரு, பிரம்மஜோதி வேணும் பிரம்மஜோதி அதை கொடுக்குறாரு. இப்போ யதுஸ்கள், ரைட், என்ன யதுக்களுக்கு பிரச்சனை கொடுக்குற நான் டிவோட்டிஸ் கிட்ட வந்து அவங்கள விடுவிச்சாரு. அவர்தான் பௌதிக உலகமும் சரி அங்கேயும் சரி அவர்தான், அவருக்கு அன்லிமிட்டெட் பொட்டன்சி, ஆன்மீக உலகத்திலயும் அன்லிமிட்டெட் பொட்டன்சின்றதை நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் வந்து என்ன, கிருஷ்ணரை நினைக்கிறவரு, குளோரிஃபை பண்றது, கும்பிடுறவர் எல்லாமே வந்து அவங்க பாவங்கள் டக்குன்னு அக்கௌண்ட் போயிடும் அப்படின்றத பாக்குறோம். அதனால கிருஷ்ணர் வந்து ஞானிஸ் வந்து பாதத்துல அவ்வளோ ப்ராசஸ் பண்றதும் ஒரு க்ஷணம் கிருஷ்ணரை நினைச்சாலும் ஒரே பக்தி லெவலுக்கு வந்துடுறாங்க அப்படின்றத ஈஸியா. அதனால பக்தி யோகா இஸ் சோ ஈஸி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல் ஆஸ்பிஷியஸ் ஆன கிருஷ்ணர் வந்து என்ன ஆகுது, நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு, ரைட்? இப்போ அந்த நிறைய குவாலிட்டிஸ் வந்து எப்படி அச்சீவ் பண்றோம், எல்லாருமே அன்றோம். அதாவது அவருக்கு இருக்கிற குவாலிட்டினால அதே குவாலிட்டி வந்து கிரேட் டிவோட்டிஸ்க்கு இருக்கு. அந்த கிரேட் டிவோட்டிஸோட குவாலிட்டி எதனால வருதுன்னா கிருஷ்ணர் அருளால வருது. அந்த அருள்ல இருக்கிற அவங்கள போய் பிடிச்சோம்னா நம்மளுக்கும் அந்த குவாலிட்டிஸ் வரும். அதனால எந்த பாவ கணக்குல இருந்தாலும் நம்ம பார்த்திருக்கோம், குலிந்தா, ரக்ஷா, மெலேச்சா, அந்த மாதிரி யாரா இருந்தாலும் பியூரிஃபை ஆறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ஹிப்பிஸ், ரைட்? ஸோ அதனால சுப்ரீம் சோல் பரமாத்மா, அதுவும் அவர் நம்ம கிருஷ்ணரும், ரைட், ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா அவரோட எக்ஸ்பேன்ஷன் தான் பரமாத்மா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அவர் தான் ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. அண்ட் அவர் வேதம் சாது சாஸ்திரா மூலமா நம்மளுக்கு விடுவிக்கிறாரு. பௌதிகத்துல சிவா விஷ்ணு மகேஸ்வரான்ற மூலமா அவர் நம்மளுக்கு ரட்சணை கொடுக்குறாரு, ரைட், நம்மளுக்கு தேவைப்படுறது. அதனால லார்டும் அவர் டிவோட்டிஸும் அவர் ஸ்பெசிபிக்கா சொன்ன மாதிரி விஷ்ணு குலத்தை ப்ரொடெக்ட் பண்றாரு. லீடர் சத்தாம் அப்படின்னா லீடர் ஆஃப் ஆல் டிவோட்டிஸ் அப்படின்னு. அவர் தான் எல்லா பிளானட்டையும் ப்ரொடெக்ட் பண்றாரு. லிபரேஷனும் அவர் தான் கொடுக்குறாரு. இதெல்லாம் நான் சொல்ல, சுகதேவ கோஸ்வாமி நினைச்சு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நாலேஜ் பிரம்மாக்கு கிரியேட் பண்றதுக்கு கொடுத்ததும் அவர் தான், ரைட்? அதனால பௌதிக உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு புருஷாவதாரமா ஃபர்ஸ்ட் காட்சி எடுத்துட்டு நம்மள அந்த மகத் தத்துவன்றது 16 கேட்டகரிஸா செப்பரேட் பண்ணிட்டு நம்மளுக்கு பௌதிகத்துல அந்த மோட்ஸோட நம்ம ஆசைகளை நிறைவேற்றுக்கிறதுக்கும் அவர் தான் கிரியேட் பண்ணி ஃபெசிலிட்டேட் பண்றாரு அப்படின்றது. அப்படிப்பட்ட அவருக்கு நான் கும்பிடுறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வியாசதேவுக்கு கும்பிடுறாரு. அவர் ஏன் கும்பிடுறாருன்னா அவரும் வாசுதேவரான அவரோட இன்கார்னேஷன், லிட்ரரி இன்கார்னேஷன், புத்தக வடிவில் இருக்கிற இன்கார்னேஷன் தான் வியாசதேவ். அவர் தான் இதை பண்ணாருன்னு சொல்லிட்டு இப்போ நான் உன்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்றேன்றாரு. அதாவது கேள்விகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இது வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சோ இதோட நம்ம கேண்டோ 2 சாப்டர் 4 முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நீங்க இப்போ அன்மியூட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. நான் கிளியரா புரிஞ்சுச்சா? இப்போ பாகவதற்கும் பகவத் நம்ம படிச்சு எவ்வளவு புரியறதுக்கும் இப்போ பாகவதர் மூலமா கேட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஸ்பிரிச்சுவல் சக்சஷனுக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சா இல்ல நிறைய வித்தியாசம் இருந்துச்சா? நிறைய வித்தியாசம் இருக்கு மாதாஜி. எல்லாரும் தூங்கிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கு வாய்ஸ்? நான் தூங்கி முடிச்சிட்டேன் மாதாஜி. நிறைய வித்தியாசம் இருக்கு மாதாஜி. தூங்கி முடிச்சிட்டேன் மாதாஜி உங்க கிளாஸ்ல. ஓகே, இந்த கிளாஸ்ல தூங்கலாம் முடியாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தூக்கம் ஹரே வந்தா கிருஷ்ணா. கூட அந்த அதெல்லாம் போய் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் ஆயிரும் மாதாஜி. ரொம்ப சலுப்பா இருந்தா கூட, உடம்பு சரியில்லைனா கூட கிளாஸ் அட்டெண்ட் பண்ணி அதை கேட்கணும். 2 ஸ்லோகமாவது சைதன்யர் ஒரு ஸ்லோகமாவது படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு மாதாஜி. அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகம் படிக்கணும்னா ரொம்ப திருப்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். வாஞ்சகல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவே ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. நான் கிளம்பணும். நீங்க யாராவது கண்டினியூ பண்றீங்களா இல்ல எண்ட் பண்ணவா மீட்டிங்? உங்களுக்கு எப்படி வேணும்? யூடியூப் ஆஃப் பண்ணிடவா மாதாஜி? யூடியூப் லைவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்க எல்லாம் யாராவது கண்டினியூ பண்றீங்களா ரீடிங் இல்ல நான் எண்ட் பண்ணவா?